ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு எத்தனாவது நாள்? 4th டே நம்ம பார்க்க போறோம். 4வது சாப்டர் பார்க்க போறோம். ஓகே, இப்ப நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லிட்டு நல்லா வேண்டிக்கணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிரவீணா மாதாஜி, உங்களுக்கு இது பிராணத்தி படிக்க தெரியுமா? ட்ரை பண்றா? இல்ல மாதாஜி, ஃபுல்லி தெரியல. நெக்ஸ்ட் டைம் ஒரு 2-3 கிளாஸஸ் அப்புறம் நான் சொல்றேன். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். வேற நம்ம வேற யாரு நம்ம பழைய ஸ்டூடெண்ட்ல யாரு இருக்காங்க? சாந்தி மாதாஜி. சாந்தி மாதாஜி ஃப்ரீயா இருக்கேளா? மாதாஜி ஃப்ரீ இல்ல. ஓகே, நீங்க படிக்கிறீங்களா? பிராணத்தி படிக்கிறேன். ஓம் நமோ பகவதே ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சக்ஷு உன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூத்தலே स्वयं रूपः कदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देऽहं गुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं शाक्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्री राधा कृष्ण पादान सहगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण रहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विशेषनाम नमः। गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय पूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने तम नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं। श्री जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தந்தீங்க. நான் நீக்க மாசம் கொடுக்கட்டும்ங்கிறதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கதான் சரி மாதாஜி. தேங்க்யூ. இல்ல நீக்க மாசம் கொடுக்கணும், அவங்களுக்கு டைம் கொடுத்து அவங்களுக்கு பண்ண வைக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்புக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு அத்தியாயம் 4. இன்னைக்கு அதோட என்ன டைட்டில்? ஞான யோகா, திவ்யமான அறிவு, ஞானம் பெற போறோம். இன்னைக்கு கொஞ்சம் அதான் ஞானம்னாக்கா கொஞ்சம் இதா தானே இருக்கும் இல்லையா, கொஞ்சம் புரியறது கஷ்டமா இருக்கும். இட் இஸ் நாட் சோ ஈஸி. பக்தி செயல்கள் பண்ணிடலாம், கொஞ்சம் ஞானம் பெற்று அதை நல்லா புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் ஒரு கடினமா இருக்கும். பார்க்கலாம் எப்படி வருது. ஓகே, அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா வராரு, ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான்.
கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவர்களுடைய போதனைகளின் அடிப்படையில நம்ம வந்து இப்ப படிக்க போறோம். நேற்று என்ன பார்த்தோம், அது வந்து ஒரே ஒரு வாட்டி ரீகேப் பண்ணிடலாம். துரத்தல் அல்லது செயல். துறவு எடுத்துட்டு ஹரே கிருஷ்ண நாம ஜபம் இப்படி சும்மா மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கோம்னா, இல்ல வந்து செயல் பண்ணிட்டே பகவான் வந்து பகவானை நினைத்து செயல் பண்ணலாமா? அக்கர்மா நம்ம நினைவு இருக்கா? அக்கர்மான என்னது? எல்லாமே பகவானை நினைத்து செய்யும்போது என்னது அக்கர்மா. அந்த மாதிரி நிலையில பண்ணும்போது பாவம் வராது, புண்ணியம் வராது, நோ அக்கௌண்ட் எட் ஆல். ஒரு இது இருக்காது, நம்ம வந்து பந்தப்பட்டுக்க மாட்டோம். அப்ப அது அந்த மாதிரி லெவல்ல தான் இருக்கணும். சோ அதனால ஒண்ணு சொல்லு, பகவான் சொல்றாரு அர்ஜுனா, ஏக்கம் வதா, ஒரே ஒண்ணு சொல்லுங்க. நான் வந்து எல்லாத்தையும் துறந்து உங்களை மெடிடேட் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோமா, இல்ல செயல்களை பண்ணிட்டே உங்களை வந்து நினைக்கணுமா அப்படி. அப்புறம் நிஷ்காம கர்மயோகா. நிஷ்காம கர்மயோகான்னு என்னது? பகவான் அதேதான், எல்லாம் சிமிலர் மீனிங் தான். என்னது சக்காமனாக்க எனக்கு வேண்டி பண்ணிக்கிறது. நான் வேலைக்கு போறேன், எனக்கு வாங்கிக்கிறேன், என்னோட குடும்பம், என்னுடைய மக்கள், அப்படி பண்றது. நிஷ்காமனா என்னுடையது ஒண்ணும் இல்லை, எல்லாம் பகவானுடையது, அந்த மாதிரி நினைக்கணும். சோ இனி என்ன வேலை பண்ணாலும் நிஷ்காம கர்ம யோகாவோட பண்ணினோம்னாக்கா அதுதான் பலன் பெறும். அது ஞான யோகாவோட பெஸ்ட். அது வந்து நியத்தம் குரு கர்மா. நமக்கு என்னெல்லாம் நியமிக்கப்பட்ட என்னெல்லாம் டியூட்டிஸ் இருக்கோ அதை வந்து நிச்சயமா நம்ம பண்ணிட்டு இருக்கணும். கர்ம காண்டம் அண்ட் கர்ம யோகா, அது ரெண்டு டிஃபரன்ஸ் பார்த்தோம் நம்ம. கர்ம காண்டத்துல எப்படின்னாக்கா ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க, ஆனா பல நோக்கு செயல்களோட பண்ணுவா. ஒரு வீட்டுல வந்து ஒரு ஹோமம் பண்றேன், ஏன்னா அதனால ஒரு ஹெல்த் நன்னா இருக்குமா, ஒரு ஹெல்த் நன்னா இருக்கிறதுக்கு ஒரு ஹோமம், பணம் வரத்துக்கு வேற ஒரு செயல், அந்த மாதிரி ஏதோ பகவான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அது ஒரு பல நோக்கு இது இருக்கும். தட் வில் பி சம் அண்டர்லைன் ஃபேக்டர். அது வந்து கர்ம காண்டம். அப்ப அது வந்து புண்ணியத்துல போய் சேரும். திரும்பி புண்ணியம்ல முடிஞ்சு திரும்பி இங்க வரதுக்கு அந்த சுழற்சியில வந்துருவோம் நம்ம. ஆனா அது வர வேண்டாம். அப்ப அதனால கர்ம யோகா, பகவானை நினைத்து பண்றது எல்லாம் யோகான்னு எண்ட் ஆகும். ஞான யோகா, கர்ம யோகா, அந்த மாதிரி பக்தி யோகா எதுவுமே பகவானை நினைத்து பண்ணும்போது அதெல்லாம் யோகாங்க. பின்னாடி யோகான்னு வந்தா பகவான் நினைச்சு பண்றதுன்னு. பிரவர்த்தித்தம் சக்கரம், இந்த இதுலயே உழண்டு இருப்போம் இல்லாட்டா. அதனாலதான் கர்ம காண்டாவோட கர்ம யோகா பெஸ்ட். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். நம்ம வந்து எத் ஆச்சரித்தி சிரேஷ்டை. யாராவது ஒருத்தர் எடுத்துக்காட்ட ஒரு எக்ஸாம்பிளா நம்ம வந்து ஒருத்தர் வந்து இவ்வளவு பார்த்தும் இருக்கணும், நம்ம இவ எவ்வளவு நன்னா பிஹேவ் பண்றா, இவ இவ்வளவு எல்லாம் மேனேஜ் பண்றா, இந்த ஆளை மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம வந்து வி ஷுட் பி லைக் அ லீடர், வி ஷுட் பி லைக் செட் அன் எக்ஸாம்பிள். லீடர்னு எக்ஸாம்பிள் மாதிரி நம்ம வந்து பிஹேவ் பண்ணோம். அப்புறம் மிகப்பெரிய எதிரி எது? நம்ம மிகப்பெரிய எதிரி ரொம்ப ஆசை, பேராசை, அதீத ஆசை. என்ன இருக்கு? லஸ்ட். இங்கிலீஷ்ல வந்து லஸ்ட் சொல்லுவா. அதுதான் இதான் வைரினம்னா அதுதான் நம்ம மிகப்பெரிய அழிவு. ஏன்? ரொம்ப ஆசை இருந்ததுனாக்கா அப்புறம் அடுத்தது ஒரு டிசப்பாயின்மெண்ட் காத்துட்டு இருப்போம். அதுல இப்ப என்ன ஆகும்? டிசப்பாயின்மெண்ட் வந்துன்னா என்னது? அடுத்தது கோபம். சோ இது ஒண்ணு மாத்தி ஒண்ணு. அதுக்கப்புறம் கோபம் பட்டுனா என்னது? வாய் வார்த்தை ஏதோ சொல்லுவோம், புத்தி பேதலிச்சு போயிடும். அதுல அந்த டைம்ல கோபம் சொல்லுவோம் இல்லையா? கோபம் வரும்போது நம்ம வாயை திறக்க கூடாது, ஜாஸ்தி பேசக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா அந்த டைம்ல தான் வாயை திறந்து என்ன பேசுறோமே தெரியாது. அப்ப திரும்பி இந்த சூழல்ல வந்துருவோம், பாவம் புண்ணியம் அந்த இதுல வந்துடும். அதனால நம்ம மிகப்பெரிய எதிரி அது இதுதான், ரொம்ப லஸ்ட், ரொம்ப அதீத ஆசை. அப்ப அதுல நம்ம வந்து விட்டு இருக்கணும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? 4வது இது கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. கிருஷ்ணரை பற்றி இன்னும் நல்லா புரிஞ்சுக்க போறோம். ஏவம் பரம்பரா பிராப்தம். இது எவ்வளவு காலம்ல இருந்து இந்த பகவத்கீதா வந்துருக்குன்னு சொல்லிட்டு அதை பத்தி பார்க்கிறோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். சாத்துர்வர்ணியம் மயா சிருஷ்டம் அந்த இது வரும். அது இன்னைக்குதான் வருதா தெரியலையே, இல்ல நேத்து வந்துதான், இன்னைக்குதான் வருதுன்னு நினைக்கிறேன். யதாமாம் பிரபத்தியத்தை நம்ம அந்த இது வரும்போது பார்க்கணும். அவர் வந்து வர்ணாசிரமம்னாக்கா பிரிச்சிருக்கார். மனுஷால வந்து நிறைய 4 பாகமா பிரிச்சிருக்காரு. எல்லாரும் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வேண்டிதான் அவர் பிரிச்சிருக்காரு. அதை வந்து என்ன பண்ண கர்ம யோகா அப்படின்னா என்னது? பகவானை நினைத்து பண்ற செயல் இஸ் கர்ம யோகா. கர்மனோ ஹெப்பி போதவ்யம். அப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். தியாகம்னு யாகம் யஜ்யம் எல்லாம் பண்றோம் இல்லையா, அதெல்லாமே பண்ணணும். அத மாதிரி பண்ணதான் தட் இஸ் ஆல் ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஃபார் கோயிங் அஹெட். ஆழ்நிலை நம்ம பக்தி இதுல போறதுக்கு இந்த யாகம் யஜ்யம் அந்த இது ஜபம் பண்றது எல்லாமே தட் இன்வால்வ்ஸ் எவ்ரிதிங். சோ அந்த மாதிரி பண்றது அது வந்து நம்ம இன்னும் முன்னேறதுக்கு அதெல்லாம் வழிவகுக்கும். ஞான யஜ்ய பரந்தப. ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் லாஸ்ட் 34-42 தத் வித்தி பிரணிபாதேன. ரொம்ப தாழ்மையா, ரொம்ப ஹம்பிளா நம்ம இதெல்லாம் கேட்டு புரிஞ்சுக்கணும். யார்கிட்ட இருந்து கேட்டுக்கணும்? பரம்பரா சிஸ்டம்ல யார் குருமார்கள் இருக்காளோ அவர்கிட்ட கேட்டு நம்ம வந்து நமக்கு தெரியாததெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
இந்த ஸ்லோகம் வரும்போது இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். எஸ், ஹேண்ட்ஸ் ரேஸ் பண்ணா ஒருத்தர் கொடுப்பேன் கிடுகிடுன்னு பண்ணிட்டு போயிடணும். இல்லடா இதே யாரு யாரு கேட்க வேண்டாம். எஸ், பபிதா மாதாஜி ஆரம்பிச்சு. हरे कृष्णा माताजी। श्री भगवान उवाच इमं विवस्वते योगं प्रोक्तवान् अहम् अव्ययम् विवस्वान् मनवे प्राह मनुरिष्वागवे ब्रवीत्। हरे कृष्णा माताजी। அப்ரவீத் சொல்லணும். ஓகே, பிரவீத் கிடையாது. माताजी मनुरिष्वागवे अब्रवीत्। हरे कृष्णा माताजी। இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா மேல ஒரு கம்மா மாதிரி இருக்கும் அப்பாஸ்ட்ரோபி. அது அப்படி இருந்ததுனாக்கா ஆ போடணும், ஏ போடணும். ஓகே ஓகே, இதுல என்ன கொடுத்து சொல்லிருக்காரு? பகவான் உவாச்ச, பகவான் கூறுறார், பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவன் சொன்னார், இந்த அழியாத யோகா விஞ்ஞானத்தை, எது பகவத்கீதா தான், இந்த பகவத்கீதாவை சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு நான் அறிவுறுத்தினேன். இன்னைக்கு அர்ஜுனன் சொல்றாரு, ஒரு 5000 இயர்ஸ் முன்னாடி அர்ஜுனனுக்கு சொன்னார். ஆனா அதுக்கு முன்னாடி அர்ஜுனன்ட்ட என்ன சொல்றாரு? இது இன்னைக்கு நான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் சொல்லல, நான் சூரிய கடவுளுக்கே சொல்லியிருக்கேன். ஏதோ ஒரு யுகத்துல சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு நான் சொல்லியிருக்கேன், நான் அறிவுறுத்தினேன். விவஸ்வான் அதை மனித குலத்தின் தந்தை மனுவுக்கு கூறினார், அறிவுறுத்தினார். மேலும் மனு என்னது? அவருடைய பிள்ளையாரி இக்ஷ்வாக்கு, ஒரு மன்னன் இருந்தார், இக்ஷ்வாக்கு அறிவுறுத்தினார். அப்ப நம்மளோட பகவத்கீதை எவ்வளவு பழசு, ரொம்பவே ஓல்டு, இட்ஸ் அ வெரி ஓல்டு இது. அப்போ அர்ஜுனனுக்கு இப்ப திரும்பி ரிப்பீட் பண்றாரு, அவ்வளவுதான். அப்புறம் ரெண்டாவது இதுல சாந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्णा। एवं परंपरा प्राप्तम् इमं राजर्षयो विदुः स कालेनेह महदा योगो नष्टः परन्तप। हरे कृष्णा। பரந்தப, எஸ், परन्तप। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன சொல்றார்? இன்னும் கண்டினியூ பண்றாரு. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு, இதுவும் பார்த்தோம் இல்லையா, நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயும் பார்த்தோம், நேத்தும் பார்த்தோம்னு நினைக்கிறேன், இல்ல இன்னைக்கு பார்க்கணும், இன்னைக்கு பார்க்க போறோம். சங்கிலி தொடர் வழியா குரு சிஷ்யர், அந்த பரம்பரையில வந்து ஒருத்தர் குருவா இருந்து அவர் சிஷ்யன் சொல்லி, அந்த சிஷ்யன் குருவாயி வேற சிஷ்யன் சொல்லி, அந்த மாதிரி சங்கிலி தொடரா வந்து அந்த மாதிரி மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. அந்த காலத்துல எல்லாம் வந்து மன்னர்கள்ல ரொம்ப தெய்வீக குவாலிட்டிஸோட இருந்தா. அதனாலதான் 10வது சாப்டர்ல அவர் சொல்வார், நான் வந்து மனுஷால வந்து நான் வந்து இதா இருக்கேன், கிங்கா இருக்கேன். அதுக்கு என்ன ராஜா வழிதான் இன்னும் அதுல வருவோம். ஹீஸ் அ கிங், ஒரு இதுல யாரா இருக்கார் அப்படின்னு. சோ அவர் வந்து மன்னர்கள் அவளுக்கு வந்து அவ்வளவு தெய்வீக குவாலிட்டிஸ் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. நஷ்டப்பறந்த யோகோ நஷ்ட பரந்தப்பனா, எனக்கு நஷ்டப்பட்டா போல தோன்றுது, ஆனா நஷ்டப்படலை. எல்லாம் அவ்வளவு. இப்ப ராஜாமார்களுக்கு எல்லாம் என்ன வேலை? அவளுக்கெல்லாம் வந்து ராஜ்யத்தை பராமரிக்கிற வேலைதான் இல்லையா? ஆனா அப்ப இந்த இது வந்து விட்டு போயிடுது. நடுவுல வந்து அந்த பரம்பரா சிஸ்டம், அவர் வந்து முன்னூற்றாள் சொல்லி கொடுக்குற அந்த சிஸ்டம் அப்படி சங்கிலி தொடர் வந்து விட்டு போயிடுது. அப்ப நான் திரும்பி உனக்கு வந்து சொல்றேன் அப்படிங்கிற சீடர் வரிசை பார்க்கலாம். கௌடியா வைஷ்ணவா இது பர்சனாலிட்டிஸ். நம்ம இப்ப என்ன இஸ்கான்ல என்ன ஃபாலோ பண்றோம்னா கௌடியா வைஷ்ணவஸ் தான், நம்ம கௌடியா சம்பிரதாயம் தான் நம்ம ஃபாலோ பண்றோம். அது வந்து டீட்டெயில் கொடுத்து. எஸ், 4 சிறந்த வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் உள்ளன. கிருஷ்ணர்கிட்ட இருந்தா எல்லாமே வருது. பிரம்மா கிட்ட இருந்து யாரு இது, இந்த மாதவாச்சாரியர், பிரம்மா கிட்ட இருந்து மாதவாச்சாரியர் கேட்டு வாங்கிட்டார். அப்ப அது வந்து மாதவ சம்பிரதாயம் சொல்றோம். மாதவ சம்பிரதாயம். அப்புறம் அது வந்து மாதவ சம்பிரதாயத்துல யாரெல்லாம் பிரம்மா, அந்த மாதிரி சங்கிலி தொடர் அப்படி வரும். கிருஷ்ணா, பிரம்மா, மாதவா, அப்புறம் அந்த மாதிரி கௌடிய சம்பிரதாயம். கௌடியன்னா ஆக்சுவலி பெங்காலுக்கும் கௌடியாவுக்கும் அதேதான், சிமிலர் மீனிங். ஸோ இட் இஸ் அந்த பெங்கால்ல வந்து அதை ஃபாலோ பண்ணும்போது அந்த பெங்காலிஸ் மோஸ்ட்லி அந்த சங்கிலி தொடர் அப்படி போயிட்டே இருக்கு. அப்புறம் இன்னொன்னு செகண்ட் இது, ரெண்டாவது இது எப்படி லக்ஷ்மி. அப்ப இந்த ஸ்ரீ சம்பிரதாயம் நீங்க தெரியும் இல்லையா எல்லாருக்கும், ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படின்பா. ஜாஸ்தி வித்தியாசம் இருக்கு, எல்லாமே கிருஷ்ணரை தான் வழிபடுவாங்க. கொஞ்சம் சின்ன இந்த ஒரு நெத்தியில திலகாண்டுக்கிறதுல இருந்து அப்புறம் ஏதோ கொஞ்சம் மந்திரத்துல வேணா டிஃபரன்ஸ் இருக்கலாமே தவிர பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்காது. சோ இந்த லக்ஷ்மி சம்பிரதாயம். அப்புறம் அவர் ஃபாலோவர் யாரு? ராமானுஜாச்சாரியார். அப்ப இது வந்து ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படிமா, ஏன்னா லட்சுமிக்கு வந்து ஸ்ரீன்னு பேரு. சோ ராமானுஜ சம்பிரதாயம் அதுக்கு பேரு. அதுல வந்து ஸ்ரீ சம்பிரதாயம், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் அப்படி சொல்லுவாங்க. அடுத்தது சிவன் அது ஃபாலோ பண்ணி, அந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணி, அவரை ஃபாலோ பண்றவர் யாரு? விஷ்ணு சுவாமி ஃபாலோ பண்ணி அவரோட ஃபாலோவர்ஸ் சீடர்கள், இவர் குருவாயி அவர் சீடர்கள், அந்த மாதிரி. அதுக்கு பேரு என்னது? ருத்ர சம்பிரதாயம். அது யாரு? விஷ்ணு சுவாமி சம்பிரதாயம் சொல்லுவா, வல்லப சம்பிரதாயம்னு சொல்றான். அப்புறம்
சனத்குமாரோட ஃபாலோ பண்றவர் யாரு? நிம்பகாச்சாரியர். அது வந்து என்னெல்லாம் சொல்றாங்க அவங்க? நிம்பார்க்க சம்பிரதாயம் சொல்லுவா, இல்லாட்ட நிம்பாதித்ய சம்பிரதாயம் சொல்லுவா, இல்லாட்ட சனகாதி சம்பிரதாயம். இதுக்கு வந்து இதெல்லாம் டிஃப்ரெண்ட் பேரு. நம்ம இஸ்கான்ல என்ன ஃபாலோ பண்றோம்னா இது இந்த சம்பிரதாயம் தான் ஃபாலோ பண்றோம். அப்போ அந்த சங்கிலி தொடர் நம்ம பார்க்கலாம். இதுதான் பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயா. கிருஷ்ணட்டேந்து பிரம்மாக்கு வந்தது, பிரம்மாட்டேந்து நாரதாட்டேந்து வியாசர், அப்புறம் மாதவா, அப்புறம் நிறைய பேரோட பேர் இருக்கு. இங்க எல்லாம் போட்டோ இருக்கு. நம்ம இவரோட பேர்லாம் இங்க கிளியரா இல்ல. அந்த நெக்ஸ்ட் இதுல ஸ்லைட்ல நான் போட்டிருக்கேன். அப்ப நம்ம ஆச்சாரியர் இங்க வர இங்க வந்திருக்காரு. அப்ப இது எத்தனாவது ஆச்சாரியர்? 32. சோ நம்ம வந்து பக்தி வேதாந்த பிரபுபாதா அவர் வந்து 32வது ஆச்சாரியர். நம்ம எல்லாம் இப்ப அவர்கிட்ட இருந்தா படிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி சங்கிலி இதுதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம். சங்கிலி தொடர் வழியா நம்ம வந்து படிக்கிறோம். அதனால இது கலப்படம் இல்லாம ஆஸ் இட் இஸ். அதனால நம்ம பகவத்கீதாக்கு என்ன பேரு? உண்மையுருவல்னு சொல்லிட்டு தமிழ்ல அந்த புக்ல எழுதிருக்கும். உண்மையுருவல் எப்படி நமக்கு பெறப்பட்டதோ அப்படியே தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வரும். there's no concoction at all. இன்னும் அதுல வந்து மாற்றமே இல்லாம நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். இவரோட பேர்லாம் வந்து இந்த இதுல போட்டிருக்கேன்னா கிருஷ்ணதேவ் பிரம்மா, அப்புறம் நாரதர், வியாசர், மாதவா. அதுக்கப்புறம் நிறைய பேர் இருக்கு. பத்மநாபா, நரஹரி, மாதவா, அக்ஷோபியா, ஜெயதீர்த்தர், ஞான சிண்டிவாரெல்லாம் இதே கிடையாது. கூகுள்ல சர்ச் பண்ணா ஒண்ணும் இல்லை. இங்க இதை ஒரு வாட்டி படிச்சு விடுறேன். ஞான சிந்து, தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரன், ஜெயதர்மா, புருஷோத்தமன், பிரம்மண்ய தீர்த்தம், வியாச தீர்த்தம், லக்ஷ்மிபதி, மாதவேந்திரபுரி. இங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு ஸ்டோரிஸ் அபவுட் வாழை பத்தி ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்னிப்பெட்ஸ் ஏதோ ஸ்டோரி தெரியும். ஏதோ கோர்வையா யாரோ ஏதோ ஆச்சாரியா போயிட்டு இப்போ மாதவேந்திரபுரி அந்த மாதிரி எல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்டோரிஸ் எல்லாம் வரும். மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி அவர் வந்து நித்யானந்தா அத்வைதா. அப்புறம் வந்து பகவான் சைத்தன்யம் இங்கிருந்தா ஆக்சுவலாவே தொடங்குறது. இருந்தாலும் இவரோட கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன் கூகுள்ல சர்ச் பண்ணா. இப்போ பகவான் சைத்தன்யம் இவர்கிட்ட இருந்து உள்ள இதெல்லாம் இருக்கும். ரூப கோஸ்வாமி இவெல்லாம் ஒரு பிரதர்ஸ். அதெல்லாம் அப்புறமா வரும்போது நான் சொல்றேன். ரூபா, சனாதனா, ரூபா கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஸ்வரூபா கோஸ்வாமி, ரகுநாத கோஸ்வாமி இவெல்லாம் ஒரு கசின்ஸ் அண்ட் சொந்த பிரதர்ஸ். இவெல்லாம் அடுத்த சீடர் பரம்பரையில அவ வந்து சைத்தன்யத்தேந்து படிச்சு இவங்க அப்புறம் குருவா இவாள் சொல்லி கொடுத்து, அப்புறம் கிருஷ்ணதாசா, அப்புறம் நரோத்தமா, விஸ்வநாதா, ஸ்ரீல ஜெகநாத தாசா பாபாஜி மகாராஜ், ஸ்ரீல பக்தி வினோத டாக்குரா இவாள நிறைய இப்ப பஜன் எல்லாம் நிறைய இருக்கும். அதனால கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸ். நிறைய பஜன் எல்லாம் அவளோட எழுதியிருக்கா. அப்புறம் ஸ்ரீல கௌரகிஷோரதாச பாபாஜி மகாராஜ், ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜ். இவர் யாரு? நம்ம ஸ்ரீல பிரபுபாதையோட இது குருஜி. அப்புறம் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அப்ப இவர் வந்து 32வது ஆச்சாரியர். எஸ், இஸ்கான் பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயத்தை பின்பற்றுகிறது. இதான் இங்க அதனால பேர்லாம் போட்டு வச்சுட்டேன். பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவரோட குரு யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி. அவருடைய குரு வந்து கௌரகிஷோர தாசா. அவருடைய குரு வந்து பக்தி வினோத டாக்குரா. அவரோட குரு ஜெகநாத தாச பாபாஜி. அவரோட குரு விஸ்வநாதா. அதுக்கு மேல நரோத்தமா, கிருஷ்ணதாசா. அதுக்கு மேல வந்து ரூபா, சனாதன. 4 பிரதர்ஸ் இருக்காங்க. 2 கசின் பிரதர், 2 சொந்த பிரதர், ரூபா கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி. அப்புறம் அவ 2 கசின் பிரதர்ஸ். சோ அவ எல்லாருமே அந்த ஒரு குரு சீடர் பரம்பரையில் அது. அண்ட் அவளுக்கு மேலதான் சைத்தன்யம், பகவான் சைத்தன்யம். சோ இந்த இதுல போட்டோ இருந்தோன்னா நான் வந்து அது நேம் போட்டு வச்சுட்டேன் இன்னைக்கு. அப்புறம் வங்காளமும் கவுடாவும் ஒன்றே. கவுட பரம்பரை நம்ம சொல்றோம் இல்லையா? கௌடிய சம்பிரதாயம்னா என்னது? வங்காளத்தை வந்து கௌடியா அப்படின்னு சொல்றோம். அது ரெண்டும் ஒன்றுதான். மற்றும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் வழிபாட்டு முறையை சேர்ந்த வைஷ்ணவர்கள் அவர்கள் கௌடியா வைஷ்ணவம், பெங்காலி வைஷ்ணவம் என்று அழைக்கப்படுகிறார்கள். எனவே சைத்தன்ய மகாபிரபு ஒரு வங்காளியாக இருந்தார். ஆனால் அவர் மாதவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர். அவர் வந்து பெங்காலியா இருந்தால் மாதவ சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணிட்டு அப்படி அந்த பரம்பரை வந்துடுச்சு. அவருடைய குரு யாரு? ஈஸ்வரபுரி. இன்னும் 2 பேரோட பேர் கொடுத்திருக்கா. அவருடைய குரு ஈஸ்வரபுரி மற்றும் அவரது குரு மாதவேந்திரபுரி. அதுக்கு மேல இப்ப நம்ம இதுல பார்த்தோம் இல்லையா? ஈஸ்வரபுரி இங்க பகவான் சைத்தன்யா, ஈஸ்வரபுரி, மாதவேந்திரபுரி, இப்படி இதோட பேர் எல்லாம் போட்டுருக்கீங்க இதுல. அவரது ஈஸ்வரபுரி மற்றும் அவரது குரு மாதவேந்திரபுரி. மேலும் மேலும் மாதவேந்திரபுரி ரிப்பீட் ஆயிருக்கு. மாதவேந்திரபுரியோட குரு வந்து மாதவாச்சாரிய சம்பிரதாயத்தை அவெல்லாம் வந்து மாதவாச்சாரியா சம்பிரதாயத்தை சேர்ந்தவர். ஏன்னா நெட்ல இருந்து பார்த்து கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனா போடலாம் போட்டிருக்கேன். இது எதுல போட்டிருக்கு? ஸ்ரீமத் பாகவதத்துல இதெல்லாம் கொடுத்திருக்கு. ஸ்ரீமத் பாகவதம் பற்றி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை இதுல எழுதியிருக்காரு. 12.22.74. அப்ப பம்பாயில வந்து அவர் ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அதோட வந்து பர்பட்ல எழுதினது நம்ம இப்ப படிச்சோம். எஸ். அப்புறம் வந்து அடுத்தது யாரு? ஷியாமலா தேவி மாதாஜி.
ஆனால் எப்படி நீங்கள் ஏன் சமகாலத்தவ என்ன உங்களுக்கு ஒரு டவுட் வந்துட்டே இருக்குமே அர்ஜுனுக்கு, நம்மள மாதிரி தான். அவர் சொல்றாரு, நீங்க அந்த விவஸ்வானுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தல, அந்த காலத்துல நீங்க சூரிய பகவான் சொல்லி கொடுத்தாரு, ஆனா பாக்குறது என்ன மாதிரி தானே இருக்கு யங்கவர்களே, எப்படி சமகாலத்தவரை எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சந்தேகம் வருது. அப்புறம் படிங்க மாதாஜி 4.5. हरे माताजी श्री भगवान उवाच बहूनि मे व्याति तानि जन्मानि तव सार्जुन तान्यकं वेद सर्वाणि न त्वं वेद परन्तप. எஸ், இது வந்து சார்ஜுனா சொல்றது போல ச அர்ஜுனா சொல்லலாம். இது அர்ஜுனா தான், சன அண்ட் அர்ஜுனா. அப்ப நம்ம வந்து எப்ப நமக்கு தெரியும் அந்த இதெல்லாம் நமக்கு இனிமே நெக்ஸ்ட் டைம் வரும், இந்த மாதிரி நிறைய இடத்துல வரும். अर्जुन तान् यगं वेद सर्वाणि न त्वं वेद परन्तप. பரந்தப்ப வந்து அர்ஜுனன் பெயர். கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதுன்னா நமக்கு அந்த அர்த்தம் புரியும் இல்லையா, அதனால நான் சொல்றேன். அப்ப புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். ஏன்னா இவர் கேட்கிறார், அது எப்படி இப்ப என்னோட சமகாலத்தோர் மாதிரி நீ இருக்கியன்னு. அதுக்கு பதில் என்ன சொல்றார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம், என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஏன்னா அவர் பகவான், அவர் வந்து இது கிடையாது, அழிவே கிடையாது இல்லையா. நமக்கு ஆக்சுவலி சோலுக்கெல்லாம் அழிவு கிடையாது. ஆனா நம்ம உடல் எடுத்துட்டே இருப்போம், ஒரு உடல் நம்ம எடுக்கிறோம், அவருக்கு அதெல்லாம் கிடையாது. என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும், ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. நீ வந்து ஒரு வந்து என்னது ரூபம் எடுத்து ஒரு உடல்ல வந்து எடுத்துன்னு வரும்போது என்ன நம்ம மறந்துடுறோம், போன ஜென்மத்தை என்னவா இருந்தோம், என்னெல்லாம் பண்ணோம்னு மறந்துடுறோம். எனக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவர் பரமாத்மா, நம்ம வந்து ஒரு ஆத்மா. இதுதான் டெக்னிக்கல். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இங்கே நானும் நிறைய படிச்சு பார்ப்பேன், மறக்கக்கூடாது அப்படின்னு. கொஞ்சம் எல்லாம் கால்குலேஷன் இஸ் வெரி டிஃபிகல்ட் இல்லையா. சும்மா நான் வந்து ஒரு ரஃபா சொல்லிடுறேன், அப்புறம் கீழே உள்ளது படிச்சுடுறேன். அப்ப ஐ திங்க் உங்களுக்கு எல்லாம் புரியும் நினைக்கிறேன். இது வந்து சத்தியம். இப்ப மொத்தம் 4 யுகம் நமக்கு தெரியல, கீழே தான் பார்க்கணும், அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரியும். 4 யுகம் நமக்கு தெரியும். என்னெல்லாம் யுகம், சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். கலியுகம் பார்த்தா டோட்டல் இது பார்த்தா ரொம்ப கம்மி. எவ்வளவு கம்மி, 4,32,000 வருஷம் தான் கலியுகம். இப்ப எவ்வளவு ஆயிருக்கான், 5,117 வருஷம் தான் ஆயிருக்கு. நிறைய வருஷம் போகணும் நமக்கு. அதனால கலியுகம் முத்தி எடுத்து சொல்றேன். இன்னும் முத்தெல்லாம் இல்ல, இன்னும் நிறைய முத்த போறது. இப்பவே எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா இன்னும் போக போக எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு நீங்க பாக்கலாம். அதனால நம்ம வந்து இதுல இருந்து தப்பிச்சு சீக்கிரமா போயிடணும். நம்ம கிருஷ்ணாவுலத்துக்கு போயிட்டோம்னாக்கா இங்க யாரு இருக்காங்களோ அவங்க இருக்கட்டும், நம்ம போயிடலாம். நம்ம நல்ல ஜபாலாம் பண்ணி பகவானை தொழுது நம்ம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடும். ஏன்னா இப்ப வந்து கட்டுண்டு இருப்போம், நம்ம ஒரு ஜெயில இருக்கிறவங்க தான் இருப்போம். விடுதலை வேணுமா வேண்டாமா, நம்மளே இந்த பாவ புண்ணியத்துல நம்ம மாட்டின்னு இருக்கோம். வெளிப்படுறதுக்கு என்னது, அதனாலதான் இஸ்கான் மாதிரி இப்போ இவெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கும் போது இப்ப இத பகவத்கீதா, ஆக்சுவலி பகவத்கீதா என்னதுன்னு இப்ப இங்க வந்தப்பதான் புரியுது. ஓஹோ இப்படி எல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் we have to go forward. இவ எப்படி கைட் பண்றோம் அந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம வந்து இதுல இருந்து எஸ்கேப் பண்ணி போயிடணும். கலியுகத்துல எவ்வளவு வருஷம், 4,32,000. அதோட டபுள் வந்து துவாபர யுகம். அது வந்து 8,64,000 அந்த இயர்ஸ். அப்புறம் திரேதா யுகம் வந்து இதை விட 4,32,000 3 டைம்ஸ். ஓகே, அப்ப நாமும் 12, அதனால 12 அந்த மாதிரி வரும். அப்புறம் இது நன்னாங் 16, அப்ப இது வந்து 16 பாயிண்ட் சம்திங் வரும். அப்ப மில்லியன் ஆண்டு. அவ்வளோ மில்லியன்னா எவ்வளவு சைப்பர்லாம் தெரியாது, ஏன்னா அதுக்கு நிறைய 00 எல்லாம் போடணும். ஜஸ்ட் இது மாத்திரம் தெரிஞ்சுக்கணும். கலியுகம் 432, அது கொஞ்சம் நினைவு வச்சுக்கலாம். only 4 வச்சுனா கூட இப்போ 4 2s are 8. அப்போ அது வந்து அதை விட டபுள் துவாபர யுகம், திரேதா யுகம், சத்திய யுகம். இதுதான் 4 யுகம். இந்த 4 யுகம் சேர்ந்ததுதான் திவ்ய யுகம் சொல்லுவோம். அது வந்து அந்த 4 யுகம் சேர்த்து திவ்ய யுகம். ஓகே, அப்ப அதுக்கப்புறம் ஒரு யுகத்துக்கு நடுவுல வந்து சந்தி. இப்ப நமக்கு காலையில வந்து சூரிய வெளிச்சம் வரும்போது இந்த இது இருக்குமே, சந்தியா காலம் சொல்லுவோம் இல்லையா. பகலும் இல்லை இரவும் இல்லை, அந்த மாதிரி ஒரு சமயம் காலையிலயும் இருக்கும் சாயந்தரம் இருக்கும். அதே போல இந்த இது யுகத்துக்கும் நடுவுல ஒரு அந்த சந்தி வரும், அதுக்கு சந்தியாஸ். அதுவும் ஒரு நிறைய லட்சம் ஆண்டுகள் உண்டு, அந்த மாதிரி இதுவும் உண்டு, ஒரு இடத்துலயும் உண்டு. அப்ப இதெல்லாம டோட்டல் என்னது 4.32 into 10 லட்சம் மில்லியன் ஆண்டுகள். ஓகே, அதுதான். அப்ப இதெல்லாம சேர்த்து 4 யுகம். ஓகே, இந்த 4 யுகம் வந்து இவ்வளவுதான், இன்னும் போயிட்டே இருக்கும். அது என்னது, அது வந்து மன்வந்தரம். 4 யுகம் சேர்த்து ஒரு மன்வந்தரம். ஓகே, அந்த மன்வந்திரம் எவ்வளவு மன்வந்திரம் இருக்கணுமா, 71 மன்வந்திரம். மொத்தம் 71 மன்வந்திரம். இந்த மாதிரி சத்துரியகம் 1, சத்துரியகம் 2, சத்துரியம் 3, அப்படி 71 சத்துரியமானா
அது வந்து அதுக்கு பேர் என்னது, கல்பம் அப்படின்னு பேரு. கல்பம்னா என்னது, பிரம்மாவின் பகல் நேரம். அதே போல பிரம்மாவோட இரவு நேரமும் உண்டு. அது பிரம்மாவின் பகல் நேரம்னா 12 ஹவர்ஸ். நமக்கு இங்க 24 ஹவர்ஸ் நமக்கு டே டைம் கணக்கு இருக்கு இல்லையா? 12 ஹவர்ஸ் டே டைம், 12 ஹவர்ஸ் நைட் அப்படிங்கிற பகவானோட 12 ஹவர்ஸ் 12 மணிக்கு வந்து டே. அப்புறம் இன்னும் இருக்கு, இது போல மன்வந்திரம் வந்து அப்படி கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும். இந்த மாதிரி வந்து 71 திவ்ய யுகம். திவ்ய யுகம்னா இந்த 4 யுகம் சேர்த்து ஒரு திவ்ய யுகம். இந்த திவ்ய யுகம் 71 டைம் போட்டா இது வந்து 1 கல்பம், ஒரு கல்பம். இப்ப சொன்னேன் கல்பம். அந்த கல்பம் எவ்வளவு இருக்குமா? 1 2 14 கல்பம். இதை போட்டிருக்கேன். ஓ, நான் எங்க மன்வந்திரம் சொன்னேன். ஓகே, பிரம்மாவின் பகல். ஓகே, கல்பம் 14 மன்வந்திரம். என்ன நான் என்ன சொல்றேன், ஒரே ஒரு நிமிஷம். நான் எவ்வளவுதான் பைஹார்ட் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடும். திவ்ய யுகம் இங்க, இது போல திவ்ய யுகம் எவ்வளவு இருக்குமா? இங்கேருந்து இது வரைக்கும் 71 திவ்ய யுகம். அந்த 71 திவ்ய யுகம் வந்து ஒரு மன்வந்திரம். இப்பதான் புரிஞ்சு, ஒரு மன்வந்திரம். இந்த மாதிரி மன்வந்திரம் எவ்வளவு இருக்காம்? 14 மன்வந்திரம் இருந்தாதான் பகவானுடைய என்னது, ஒரு பகல். அப்புறம் அதே போல 14 மன்வந்திரம் இருந்து பிளஸ் அந்த 15 சந்தி சொல்லும் நடுநடுல இருக்குமே, அதெல்லாம். அது போல இன்னும் 14 வந்தாதான் அவரோட ஒரு இரவு. அப்ப என்னது, அவருக்கு ஒரு நாள் போனோம்னாக்க இவ்வளவு கணக்கு பார்க்கணும். அது போல அவருக்கு எவ்வளவு வயசாம்? அவர் வந்து 100 இயர்ஸ் இருப்பார். பிரம்மா 100 வயசு வாழ்வார். இப்ப அவருக்கு என்ன வயசு? 50 கடந்து விட்டார். இப்ப 51வது வயசு நடந்துட்டு இருக்கு. அது இந்த கீழே இதுல போட்டு இது ஒரு ப்ரிஃபேஸ் கொடுத்திருக்கேன். எவ்வளவு புரிஞ்சிருக்கு தெரியாது. நானே படிச்சு ஐ கெட் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு படிப்பேன். அப்ப கான்பிடன்ஸ் இல்லை இல்லையா? அதனால நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அதனாலதான் உங்களுக்கு பிரேயர் எல்லாம் சொல்லும்போது கன்ஃபியூஸ் இல்லாம நல்ல தைரியமா சொன்னாலும் வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரு இது சொல்றேன். ஆனா நேக்கே வந்து இதெல்லாம் கல்குலேஷன் வந்து ஐ கெட் கன்ஃபியூஸ்ட். ஏன்னா எவ்வளவு சைப்பர் போடணும்னு தெரியாது. ஏன்னா எல்லாம் மில்லியன் ட்ரில்லியன் எல்லாம் கணக்கு இருக்கும். ஓகே, நம்ம இந்த பிரபஞ்சத்தின் ஆயுட்காலம் எவ்வளவு தெரியுமா? நம்ம பிரபஞ்சம் இருக்கே, இதுக்கு வந்து 311.040 ட்ரில்லியன் ஆண்டுகள் ஆகும். ட்ரில்லியனுக்கு எவ்வளவு சைப்பர் யாருக்கு தெரியுமோ, கணக்கு புள்ளியா இருக்காளோ அவ போட்டுக்கணும். இது மகாவிஷ்ணு. இது அடுத்தது படிச்சாதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இது மகாவிஷ்ணு, தட் இஸ் பகவான் கிருஷ்ணரின் விரிவாக்கம். மகாவிஷ்ணு வந்து எல்லாம் அடுத்த நம்ம ஒரு இதுல வரும், நம்ம பார்க்கலாம். அவர் வந்து ஒரு முறை மூச்சு வெளியேற்றுவதும் அல்லது உள்ளிழுப்பதும், நம்ம அப்படி பண்றோம் இல்லையா? அவரோட வந்து இவ்வளவு ட்ரில்லியன் இயர்ஸ் எடுக்கும் ஒரு வாட்டி மூச்சு எடுக்கிறதுக்கு. அப்புறம் அவ்வளவு ட்ரில்லியன் இயர்ஸ் எடுக்கும் அவர் மூச்சு விடுறதுக்கு. பகவான் வந்து கிருஷ்ணரோட விரிவாக்கம் யாரு? மகாவிஷ்ணு. காரணோதக விஷ்ணு. அதெல்லாம் அப்புறமா அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். இப்ப சொன்னா அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகும். அல்லது உள்ளிழுக்கும் நேரம் ஆகும். இதை திரும்பி படிக்கிறேன். இது மகாவிஷ்ணு, தட் இஸ் பகவான் கிருஷ்ணரின் விரிவாக்கம். ஒரு முறை மூச்சை வெளியேற்றும் அல்லது உள்ளிழுக்கும் நேரம் ஆகும். பிரம்மாவின் ஒரு நாள் 12 மணி நேரம். ஒரு நாளிலே ஒரு இது டே டைம் 12 மணி நேரம். ஒரு நாள்ல 12 மணி நேரம் மன்வந்திரங்கள் எனப்படும் 14 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்ப அவரோட அந்த 12 மணி நேரத்துல எவ்வளவு? 14 மன்வந்திரம் இருக்கும். அந்த ஒரு புதிய மன்வந்திரத்தின் தொடக்கத்தில் ஒரு பகுதி உருவாக்கம் அல்லது உள்ளது மற்றும் ஒவ்வொரு மன்வந்திரத்தின் முடிவிலும் ஒரு பகுதி அழிவு உள்ளது. அதான் அந்த இது சொன்னேன், இந்த இது சந்தியாஸ். ஒரு எண்ட் ஆகும்போது, இப்ப திரேதா யுகம் ஆரம்பம் ஆகும்போது கொஞ்சம் ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்ல வந்து அழியறதெல்லாம் அழியும், இது கிரியேட் ஆகிறதெல்லாம் கிரியேட் ஆகும். அப்புறம் திரேதா யுகம் ஆரம்பிக்கும். அந்த திரேதா யுகம் இவ்வளவு லட்சம் இயர்ஸ் ஆன பிறகு திரும்பி அந்த சந்தியா இது வரும். திரும்பி எல்லாம் அழியறதெல்லாம் அழியும், திரும்பி கிரியேட் ஆகிறதெல்லாம் கிரியேட் ஆகும். அந்த சந்தி நேரத்துல, சந்தியா அந்த பீரியட்ல திரும்பி துவாபர யுகம். அப்புறம் துவாபர யுகம் முடிஞ்ச அப்புறம் அந்த சந்தியா அந்த பீரியட் வரும். அப்புறம் கலியுகம். சோ அதுதான் இதை போட்டிருக்கு. ஒரு புதிய மன்வந்திரத்தின் தொடக்கத்தில், அது இங்க இருக்கு, இது நான் இங்கதான் காட்டினேன், இங்க இருக்கும். அதெல்லாம் தொடக்கத்தில் ஒரு பகுதி உருவாக்கம் உள்ளது மற்றும் ஒவ்வொரு மன்வந்திரத்தின் முடிவிலும் ஒரு பகுதி அழிவு உள்ளது. ஒவ்வொரு மன்வந்திரத்தின் இடையில் 1.728 மில்லியன் ஆண்டுகள் ஒரு சந்தியா உள்ளது. சந்தியாவோட கணக்கு எவ்வளவுனாக்கா இவ்வளவு மில்லியன் ஆண்டுகள் இருக்கான். அதுல எவ்வளவு வாட்டி நமக்கு இறந்து எல்லாம் பண்ணிருப்போம் தெரியாது. ஒவ்வொரு மன்வந்திரத்திலும் வெவ்வேறு முதல் மனிதன் தோன்றுவான். ஒவ்வொரு மன்வந்திரத்திலும் 71 சதுர யுகங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் 4.32 மில்லியன் ஆண்டுகள். ஒவ்வொரு மன்வந்திரத்தின் காலமும் அல்லது 71 சதுர யுகங்கள் 306.72 மில்லியன் ஆண்டுகள். அப்புறம் இது அதெல்லாம் ரொம்ப கால்குலேஷன். இதுல இருந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஒவ்வொரு சத்துர்யுகத்திலையும் அது 4 யுகத்துல சத்தியயுகம் எவ்வளவு 1.728 மில்லியன் ஆண்டுகள், திரேதா யுகம் 1.296 மில்லியன் ஆண்டுகள், துவாபர யுகம் 8,64,000 ஆண்டுகள் மற்றும் கலியுகம் 4,32,000 ஆண்டுகள். தற்போதைய மன்வந்தரத்தில் நாம் 120.533 மில்லியன் ஆண்டுகள் இருக்கிறோம். இதுவே தற்போதைய மனுவின் வைவஸ்வத மனுன்னு பேரு. அவரோட யுகம், அது அவரோட யுகம் தான் நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த தர்ப்பணம் பண்றாள், இந்த பிராமின்ஸ் எல்லாம் தர்ப்பணம் பண்ணுவாளே, அவெல்லாம் இதெல்லாம் சொல்லுவா. வைவஸ்வத மந்திரம் அது இது எல்லாம் ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பா. சோ யூ கேன் கோரிலேட். நாம் தற்போது 28வது சதுர்யுகத்தின் கலியுகத்தில் 500 ஆண்டுகள் 500 வருடங்கள் 7வது மன்வந்திரத்தின் அப்புறம் என்னது பிரம்மாவின் 51வது வருடத்தில் 1வது நாளில் இருக்கிறோம். அந்த லாஸ்ட் இது எடுத்தா உள்ளோம். கரெக்ட். எஸ் அப்பா கால்குலேஷன் ரொம்ப இன்னும் 2 ஸ்லைட்ஸ் இருக்கு. இப்போ பிரம்மாவின் ஆயுள் எவ்வளவு, ரொம்ப கால்குலேஷன் நம்ம கீழே உள்ளது மாத்திரம் படிக்கலாம். ஓகே, இன்னும் இதெல்லாம் பிரம்மா 50 வேணா படிச்சிடலாம். பிரம்மா 50 ஆண்டுகளை கடந்து விட்டோம். இப்போ முன்னாடி பார்த்தோமே, அதுல எவ்வளவு கால்குலேஷன் போட்டுருக்கு. இப்போ இவ்வளவு ட்ரில்லியன் இயர்ஸ் அவர் வந்து வாழ்ந்தாயிடுச்சு. அதுல வந்து 50 ஆண்டு நமக்கு அவரோட ஏஜ் வந்து 50 இயர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கணக்குப்படி இவ்வளவு 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ். 6 மன்வந்திரங்கள் முடிந்து விட்டன. அதுனா இவ்வளவு கால்குலேஷன், இவ்வளவு மில்லியன் இயர்ஸ். 4 யுகங்களின் சுழற்சி முடிஞ்சாச்சு. 4 யுகங்களின் சுழற்சி அல்ல, 4 யுகங்களின் 27 சுழற்சிகள் இவ்வளவு இருக்கு. சத்திய திரேதா மற்றும் துவாபர யுகம் முடிஞ்சதை பத்தி இது போட்டிருக்கா. கலியுகத்தை நடந்துட்டு இருக்கு, அதனால அங்க போடல. கலியுகத்தில் காலம் எவ்வளவு கடந்து விட்டது? 5117 வருடங்கள் தான் முடிஞ்சிருக்கு. பிரம்மாவின் வாழ்க்கை எவ்வளவு? 155.522 ட்ரில்லியன் இயர்ஸ். கிருஷ்ணா. ஓகே, மனு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பர்சன் ஹியூமன் 4 யுகங்களை சுழற்சி இதை போட்டிருக்கோம். ஓகே, சத்யா திரேதா இதெல்லாம் நம்ம பார்த்தோம். 511,117 வச்சுட்டோம். ஓகே, மனு பிறப்பதற்கு முன்பே இதுதான் இம்பார்ட்டன்ட். மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது கீதை இறைவன் தனது சீரான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். இவ்வளவுலாம் கால்குலேஷன். இந்த கால்குலேஷன் இது மனு பிறந்தது இந்த இயர்ஸ்ல, இவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி அவர் வந்து விவஸ்வான்ட்டு கடவுள் சொல்லிட்டாராம் கிருஷ்ணர். அப்ப எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி? கீதை ஷார்ட்டா சொல்லணும்னா உங்களோட குவிஸ்ல வரலாம். கீதை 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வானிடம் சொல்லப்பட்டது. உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ல கேட்பா 5000 இயர்ஸ் முன்னாடி, 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அர்ஜுனன் இப்பதானே சொல்லியிருக்காரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப அது கன்ஃபியூஸ் பண்றதுக்கு வரலாம். 5000 இயர்ஸ் முன்னாடி பகவத்கீதா பேசப்பட்டதா, இல்ல 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கீதை பேசப்பட்டதான்னு ரெண்டும் போட்டிருப்பா. நமக்கு அதுவும் ட்ரூ தான் தோணும். ஆனா ஃபர்ஸ்ட் எது சொல்லியிருக்காரு? 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வானிடம் பேசிடுச்சு. அப்ப அதுதான் கரெக்ட் ஆன்சர். அப்பா இதுல இன்னும் கீதை எப்போது பூமிக்கு வந்தது? ஓகே, இது வந்து இதெல்லாம் நம்ம வந்து மகாபாரத்தின் அந்தியபர்வா இது கீதையின் வரலாற்றை பின்வருமாறு அறியலாம். திரேதா யுகத்தின் மில்லியனத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனுடனான இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. வேண்டாம், நம்ம கீழே உள்ளதே படிக்கலாம். ஓகே, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். திரும்பி அதே கால்குலேஷன் இருக்குது. கீதை 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமிக்கு வந்தது. இது நம்ம புரிஞ்சுட்டா போதும். அதை ஹைலைட் பண்ணி வச்சிருக்கோம். இதுதான் லாஸ்ட். ஓகே, பகவத்கீதை உரைக்கப்பட்ட தோராயமான காலம். ஓகே, யுகத்தின் பேரு சத்திய யுகத்துல எவ்வளவு கால அளவு தேவர்களோட வருஷ கணக்க பார்த்தா 4800 தான். பட் நமக்கு எவ்வளவு? அது 17,28,000 ஆண்டுகள். அதுல வந்து விஷ்ணு என்னெல்லாம் அவதாரம் எடுத்திருக்காரு? 4 அவதாரம் எடுத்திருக்காரு. மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்மன். அது திரேதா யுகத்துல எவ்வளவு? நம்மளோட வந்து 12,96,000 வருடங்கள். 3 இது விஷ்ணு அவதாரம் எடுத்திருக்கார். வாமனன், பரசுராமன், ஸ்ரீராமன். அதனால ஸ்ரீராமன் வந்து திரேதா யுகம். துவாபர யுகம் வந்து 8,64,000 நம்ம வருட கணக்குப்படி. அவளோட இந்த மாதிரி 2,400. அதுல வந்து 2 அவதாரம் எடுத்தார், பலராமர், கிருஷ்ணர். கலியுகத்துல வந்து எவ்வளவு வருஷம்? 4,32,000 நம்ம கணக்குப்படி. தேவலோக கணக்குப்படி 1200 வருடம். இது வந்து கல்கி அவதாரம். ஒரே ஒரு அவதாரம் தான் எடுக்க போறார் கலியுகத்துல. அது வந்து கல்கி அவதாரம். சோ மொத்தம் பார்த்தோன்னா 10 அவதாரம், மெயின் இம்பார்ட்டன்ட் அவதாரம். சோ 432 கோடி வருடம்.
கலியுகத்தை 432 கோடி வருடம். நம்ம 432 அல்ல டோட்டல் 432 கோடி. அதான் பார்த்தேன் 432,000 தானே இருக்குது. இது எல்லாமே சேர்த்து பார்த்தோம்னா 432 கோடி. இன்னும் இருக்கா? பிரம்மாவின் ஒரு நொடி அங்கே கீழே ஆரம்பிக்கலாம். நம்மளோட எவ்வளவு வருஷம் இருந்தா அவருக்கு ஒரு நொடியா, அவருக்கு ஒரு செகண்ட்னா நம்மளோட 1,00,000 ஆண்டுகள் போனா அவருக்கு ஒரு செகண்ட். பிரம்மாவின் ஒரு நிமிடம் இன்டூ 60, அப்ப 60 லட்சம் ஆண்டுகள். நம்மளோட 60 லட்சம் ஆனாக்கா அவருக்கு ஒரு நிமிஷம். அதே போல ஒரு மணி நேரம்னா இன்டூ அகைன் 60 பண்ணா அது அந்த என்னது தெரியாது. 3600 lakhs years. பிரம்மாவின் ஒரு நாள்னா இன்னும் நிறைய சைபர் போட்டு அது எவ்வளவு பாருங்க. படிக்கணும்னா இப்படி படிக்கலாம். எவ்வளவு 86 lakhs for 400 lakhs years. அப்பா இதெல்லாம் ஹரே கிருஷ்ணா. ஆனா இருக்கு, நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? இந்த குவிஸ்ல எல்லாம் வரும். ஓகே, அப்புறம் இப்ப வந்து எஸ் ஷியாமலா தேவி மாதாஜி படிச்சுட்டாலே ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கோம் மாதாஜி. பண்ணிட்டேன். பிரவீணா மாதாஜி படிங்க. பிரவீணா மாதாஜி Hare Krishna Mataji. படிங்க. अजो अपि सन्नव्ययात्मा भूतानामीश्वरोऽपि सन् प्रकृतिं स्वामधिष्ठाय संभवाम्यात्ममायया. சூப்பர், நல்லா படிச்சேன் மாதாஜி. கிளாஸ் எல்லாம் போயிருக்கோ? நல்லா படிச்சேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ். பகவத்கீதை படிச்சிருக்கா இதுக்கு முன்னாடி? ഞാൻ ഇസ്കോൺ മാംഗ്ലൂരോட ഹിന്ദി ഇംഗ്ലീഷ് എല്ലാം ஆல்ரெடி 2 years பண்ணிட்டே இருக்கேன். ஓகே ஓகே. தமிழ் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். நீங்க மலையாளியா? ஆமா மலையாளி. வெரி நைஸ். நல்லா ரீட் பண்ணால் வெரி நைஸ். ஓகே, நான் பிறக்காதவனாக இருந்தாலும் இது என்ன சொல்றேன், பகவான் சொல்றார், நான் பிறக்காதவனாக இருந்தாலும் எனது ஆழ்நிலை உடல் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எல்லா உயிர்களுக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் ஒவ்வொரு 1000 ஆண்டுகள், அதான் ஒரு மில்லேனியம்னா 1000 years சேர்த்து அந்த சைபர் போட்டா தெரியும், அது 1 மில்லியன் ஆகும். நான் எனது அசல் ஆழ்நிலை வடிவில் தோன்றுகிறேன். ஒரு இதுலயும் யுகத்திலையும் ஒரு இது மில்லியனியம் அவர் வந்து இந்த மாதிரி உருவத்துல வருவார். வந்து அப்புறம் வந்து ஒரு உருவம். இப்ப கிருஷ்ணா வரும்போது எப்படி இந்த சின்ன குழந்தைய வரும்போது முதல்ல இந்த இதுதான் அடுத்து வந்தார். அவளுக்கு எல்லாம் தெரியும். அது தெரியும்னா அவர் பார்த்துட்டா, அவள் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் மயக்கம் ஆகி அப்புறம் திரும்பி நினைவு வரும்போது தே ஃபர்காட். இந்த மாதிரி கடவுள் தான் நமக்கு வந்து குழந்தைய பிறந்திருக்கான்னு அதை மறைச்சு விடுறாரு. அப்புறம் குழந்தையதான் அவர் வந்து அவ எல்லாம் நம்ம குழந்தை அப்படிங்கிறது தான் ட்ரீட் பண்றான். ஆனா அவர் காட்சி தரார் இந்த மாதிரி வசுதேவருக்கும் தேவகி. அப்ப அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் பிறக்கிறது இல்லை கிடையாது. லைக் நம்ம ஆத்மா மாதிரி தான், நம்மளும் பிறப்பு கிடையாது. நமக்கும் ஒரு உருவம், நம்ம ஒரு பாடி எடுக்கிற போல பகவான் வந்து பாடியெல்லாம் எடுக்க மாட்டார். அவர் வந்து அவதாரம் எடுத்தார். ஒரு காரணத்துக்கு அவதாரம் எடுத்தார். எஸ், அடுத்தது யார் படிக்க போறாள்? ஹரே கிருஷ்ணா. எஸ், நான் படிக்கிறேன். யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத. ஓ, இப்ப இருக்காரே ஜானகிராமன் பிரபுஜி இருக்களே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லாமே பிரபுஜி. படிங்கோ, இப்பதான் நினைவு வந்தது. யதா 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 ஹி தர்மஸ்ய க்ளானி பவதி பாரத அப்யுக்தானாம் அதர்மஸ்ய ததா ஆத்மானாம் சுருஜாமி அகம். எஸ், ஹரே கிருஷ்ணா மாதா. தாயதாகி தர்மஸ்ய க்ளானிர் பவதி பாரத. எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து போறதோ, எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ, பரத குல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுவேன். அப்யுத்தானம் அதர்மஸ்ய. அந்த மாதிரி அதர்மம்லாம் நடக்கிற டைம்ல நான் வந்து கண்டிப்பா அங்க வந்து அவதாரம் எடுத்து ஐ வில் செட்டரேட் பண்ணிடுவேன் அப்படிங்கிறார். அடுத்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ருக்மணி மாதாஜி வந்திருக்காங்களா? யார் இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சொல்லணும் இல்லையா மாதாஜி? எனக்கு இவ்வளவு பேர்ல எனக்கு கண்ணு தெரியும். சடன்லி நினைவு வந்தது, பிரபுஜியோட நேம் நினைவு வந்தது, உங்க பேரு நினைவு வந்தது. அதனால நான் படிங்கோ. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுர்க்கம் தர்ம சம்ஸ்தாய நார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இல்ல மாதாஜி, இதெல்லாம் ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்களுக்கு தப்பு வந்தது. நான் ரீட் பண்ணிடுறேன். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம், அது கரெக்டா பிடிக்கும். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஒரு யுகத்திலே நான் தோன்றுவேன். எதுக்கு தோன்ற? பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகிறேன் அப்படின்னு சொல்றேன். இது 2 ஸ்லோகம் ரொம்ப ஃபேமஸ். வந்துட்டே இருக்கு, நிறைய இடத்துல நம்ம கேட்கலாம்.
எஸ், இப்ப கிருஷ்ணருக்கு நமக்கு என்ன வித்தியாசம் பார்த்தோம். நம்ம வந்து கொஞ்ச நாள் தான், நம்ம என்ன 50 60 70 80 90 அதுக்குள்ள போயிடுவோம் இல்லையா? இந்த உடலை விட்டு போயிடுவோம். அடுத்த உடல் என்ன எடுப்போம் தெரியாது, மறந்தும் போயிடும், எந்த உடல் எடுத்தோம்னு தெரியாது. ஆனா கிருஷ்ணருக்கு நமக்கு என்ன வித்தியாசம் பார்க்கலாம். கிருஷ்ணரின் வடிவம் நிரந்தரமானது, நம் வடிவம் தற்காலிகம், நம்மளோட எல்லாம் டெம்பரரி, தற்காலிகமானது. அப்புறம் என்னது, கிருஷ்ணரின் உடல் ஆன்மீகமானது, வந்து தெய்வீக தன்மையோடு, நம் உடல் பொருள்மயமானது. நம்மள மெட்டீரியலி நம்ம பாடி இஸ் மேட் ஆஃப் அந்த பஞ்ச என்னது ஃபேர் ஏர், இங்க போட்டிருக்கியா, இங்க போட்டு பார்க்கலாம். அதான் இருக்கே, பூமி நீர் காற்று நெருப்பு, இன்னும் 2 3 4 தான் போட்டிருக்கேன். இன்னும் ஒண்ணு உண்டு, பூமி நீர் காற்று நெருப்பு ஆகாயம். ஓ ஆகாயம் கீழே போயிருக்காது. கரெக்ட். நீர் நிலம் ஆகாயம் காற்று. மியூட் மாதாஜி, எல்லாரும் மியூட்ல பேசிட்டு இருக்கோம். அப்புறம் கிருஷ்ணர் மாயாவின் கட்டுப்பாட்டாளர். இந்த மாயாவெல்லாம் நம்ம பூமியில பிறக்கிறோம், நம்ம பிறந்தாலே இந்த சத்துவகுணம் ரஜோ குணம் தமோ குணம் நம்மள வந்து ஈர்த்துடும். இட்ஸ் லைக் மேக்னெட் மாதிரி. மேக்னெட் வந்து இது அயன் பார்ட்டிகல்ஸ் எப்படி இது அட்ராக்ட் ஆகுமோ, அது போல நம்ம வந்து ஒரு பாடி எடுத்துன்னு இந்த உலகத்தை பிறந்துட்டோம்னாக்கா இந்த இந்த மாயாதேவிகள் எல்லாம் நம்மளை தாக்கி விடுவா. ஒண்ணு தமோ குணத்துல இழுப்பா, ஒண்ணு வந்து ரஜோ குணத்தை இழுக்கும், ஒண்ணு வந்து சத்துவ குணத்தை இழுக்கும். இப்ப நம்ம பகவத்கீதை எல்லாம் படிக்கிறோம்னா தமோ குணத்தெல்லாம் தள்ளி வச்சு, ரஜோ குணத்தை தள்ளி வச்சு சத்துவ குணத்து இதுல இருக்கோம் நம்ம. அப்ப நம்ம சொந்த முயற்சியில ஒண்ணுமே பண்றது கிடையாது. இட்ஸ் ஆல் மாயாவோட கட்டுப்பாட்டுல நம்ம இருக்கோம். என்ன செயல் பண்ணாலும் எல்லாம் மாயா கட்டுப்பாடு. ஆனா பகவான் அப்படியா இல்லை. பகவான் வந்து இவாளை கட்டுப்படுத்துவார். அவர் வந்து மாயால எல்லாம் பட்டுக்க மாட்டார். கிருஷ்ணர் மாயாவின் கட்டுப்பாட்டாளர், நாம் மாயாவால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். அப்புறம் கிருஷ்ணரின் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நம் உடல் ஆன்மாவிலிருந்து வேறுபட்டது. அது செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம். அதோட சைஸ் என்ன வெட்ட முடியாது, எரிக்க முடியாது, எல்லாம் பார்க்கணும். இப்ப நம்மளுக்கும் நம்ம உடலுக்கும் ஆன்மாவுக்கும் வித்தியாசம் உண்டு. ஆனா கிருஷ்ணர் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் வித்தியாசம் இல்லை. இப்ப நம்ம வந்து உடல்ல என்னெல்லாம் ஒரு கவரிங் இருக்குன்னு பார்க்கலாம். ஆன்மாவின் உடைகள், மொத்த உடல், இது வந்து கிராஸ் பாடி. அதுக்கு வந்து தமிழ்ல மொத்த உடல். அதுல என்னது, பூமி நீர் காற்று நெருப்பு அண்ட் ஆகாயம். இதாலதான் நம்ம இந்த உடம்பு, நம்ம இந்த பாக்குறோம், இந்த உடம்பு வந்து இந்த பஞ்சபூதங்களால ஆனது. இதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அதுக்குள்ள ஒரு கவரிங் இருக்கு. அது என்னது, நுட்பமான உடல். அது வந்து சூக்ஷ்ம சரீரம், கண்ணுக்கு புலப்படாது. அதுல என்னெல்லாம் இருக்கு, மனம், தவறான ஈகோ, புத்திசாலித்தனம், ஒரு ஸ்மார்ட்னஸ், ஒரு இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் பார்க்க முடியுமா? நம்மளால முடியாது. ஒன்லி வித் அவர் ஆக்ஷன். ஒருத்தர் பேசுற திறனை வச்சு நல்ல ஸ்மார்ட்டா இருக்கலே, அப்புறம் ஒருத்தர் ஒரு செய்கையில பண்ணும் நல்ல இன்டெலிஜென்டா இருக்கும் அப்படி மாதிரி சொல்லாமே தவிர, there is no part called மனசு, there is no part called intelligence, அதெல்லாம் கிடையாது. ஈகோ அதெல்லாம் ஒரு இதுதான். சோ இதெல்லாம் அது எங்க வருது, சூக்ஷ்ம சரீரத்துல வருது. அதுக்குள்ள ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா எப்படி, சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னா இது சத்தியமா எப்போ இட்டர்னலா இருக்கப்பட்டது. அண்ட் சித்து ரொம்ப பவித்திரமா, ஆல்வேஸ் இட் இஸ் தேர். அண்ட் ஆனந்தம் எப்பவுமே ஹாப்பியா இருக்கும். சோ அதுதான் ஆத்மா. சோ இந்த உடல் இறந்து போகும்போது, உடல் ஓகே, ஆத்மா இருக்கிறது கிடையாது. எப்போ இந்த உடல் தளர்ந்து எல்லாம் ஆயிட்டு இது இருக்கிறதோ, இந்த ஆத்மா வெளியில போகும்போது அது சூக்ஷ்ம சரீரத்தையும் கொண்டு போகும். அது இந்த உடல் மாத்திரம்தான் கீழே இருக்கும், பாக்கி எல்லாம் இது ரெண்டுமா வெளியில போயிட்டு வேற உடல்ல ரெண்டுமா போகும். அதனாலதான் அப்போ இதுல என்ன இருக்கும், இந்த மனம், தவறான ஈகோ, புத்திசாலித்தனம் எல்லாம் இதுல இருக்கு இல்லையா? அதனாலதான் அது வேற உடல்ல போகும்போது என்னது, அந்த ஒரு குழந்தை உடல்ல வரும்போது அந்த குழந்தை சின்ன வயசு, இந்த ஜென்மத்துல நல்லா பாடகியா இருந்தவெல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னாக்கா அடுத்த ஜென்மத்துல அந்த குழந்தை சின்ன வயசுல நல்லா பாடணும். அதே போல நல்ல நடனம் ஆடுற தெரியவா, இல்லை எனி ஸ்போர்ட்ஸ், நல்ல ஸ்போர்ட் பர்சனாலிட்டி, இஃப் தட் மேன் டைஸ், அடுத்த ஜென்மத்துல அந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த அது வந்து இன்னொரு உடம்புல போகும்போது இந்த சூக்ஷ்ம உடலோட அந்த இது இருக்குமே, அது போயிட்டு அது சின்ன வயசுல நல்லா விளையாடும், கிரிக்கெட் விளையாடும், வாட்டவர் அதுல என்ன இருந்திருக்கோ அந்த இதெல்லாம் வரும். இது உடலை விட்டு எது போறது, ஆத்மா மாத்திரம் போறது கிடையாது, சூக்ஷ்ம உடலும் போகும். அப்புறம் வேற என்ன கொடுத்துருங்க, எஸ். இந்த அறிவை பெறுவதால் என்ன பயன், இதெல்லாம் புரிஞ்சுக்கணுமே, இதனால என்ன பயன்? எஸ், யாரா இருப்பீங்களா? உங்க 2 பேர் தான் பேரு தெரிஞ்சது எனக்கு. anybody is interested can raise hand. நான் படிச்சுட்டேன். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி ச அர்ஜுன. அப்புறம் என்ன சொல்றார், எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. இந்த சத்தியம், இந்த ஒரு ஃபேக்ட் யாரு நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ, கிருஷ்ணா என்ன ஒரு மாடு மேய்க்கும் பிள்ளைன்னா அவர் இருக்கிற காலத்தே அந்த மாதிரி இருந்தவனும் இருந்திருக்கா.
ஒரு அசுரத்தான குவாலிட்டியில இருந்திருக்காங்க. இப்பவும் எவ்வளவு பேர் தான் நம்பிக்கையோட வராங்க கிளாஸ்க்கு எல்லாம். நம்பிக்கை இல்லை, அதனால தானே வரமாட்டேங்கிறாங்க இல்லையா? இல்ல இவ்வளவு நான் டைமிங் கொடுத்துருக்கோம், காலையில 6ல இருந்து ராத்திரி 9 மணி வரைக்கும் இருக்கு, வாங்க சரிங்க படிங்கனாக்கா, இல்ல பணம் சம்பாதிக்கணும், காலேஜ் போகணும், படிக்கணும், எவ்வளோ வேலை. பௌதிகத்துல நிறைய வேலை இருக்கும், நிறைய ஆசை இருக்கும், நிறைய சீரியல் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் பார்க்கணும். அப்ப அதுல நமக்கு நாட்டம் பழுத்துனா இது ஆமா என்ன இப்ப இது கிருஷ்ணா கிருஷ்ணான்னு என்ன படிக்கிறது, இன்ட்ரெஸ்ட் கம்மியா போகுது. அந்த மாதிரி இருக்கும்போது அவளுக்கு எல்லாம் புரியாது. ஆனா எவன் ஒருவன் எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. இது யாரு சொல்றா? கிருஷ்ணர் சொல்றார். இந்த 4.9வது ஸ்லோகத்துல அவர் பகவத்கீதையில சொல்லியிருக்கார். நீ அவர் சொன்னப்புறமா நம்ம நம்பலைன்னா நம்ம எல்லாம் நம்புவோம், ஏன்னா நம்ம எல்லாம் கிளாஸ்ல வந்துருக்கோம். நம்பாதவாளை பத்தி சொல்றோம். அப்ப அவங்க திரும்பி இங்க பிறப்பா நம்ம இந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் மாதிரி நம்ம போயிட்டு பேக் டு காட் ஹெட், நம்ம அந்த ஹோம்ல போயிடுவோம் நம்ம. ஓகே, மீண்டும் இப்போதைக்கு உலகில் பிறப்பு எடுப்பதில்லை அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். பகவானுடைய கோலோக வந்தவனை அவன் அடைகிறான் என்று பகவானே எழுதியிருக்கார். 4.9. இப்போ நிறைய இதுல அவர் சொல்றார். எஸ், வரலாற்றில் யாரேனும் ஒருவரால் கிருஷ்ணரை அறிய முடிந்ததா? அது ஒரு கொஸ்டின். ஒரு ராமகிருஷ்ணன் பிரபுஜி, நீங்களா என்ன பேசினாள், படிக்கிறடா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. வீதராக பய குரோத மன்மயா மாம் உபாஸ்ரிதா பஹவோ ஞான தபசா பூதா மத் பாவம் ஆகதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க டிராவலிங்ல இருக்கல்ல, என்ன சவுண்ட் எல்லாம் கேக்குது. கேர்ஃபுல். நீங்க இல்ல நான் வீட்ல தான் இருக்கேன், ஃபேன் ஓடிட்டு இருக்கு. ஓகே ஓகே. இது ஹார்ன் சத்தம் எல்லாம் கேட்டது, அதனால ஓகே. இதுல என்ன, அப்ப நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு பிரபுஜி. ஓகே மாதாஜி. அப்போ இதுல என்ன கொடுத்திருக்கு? பற்றுதல், வீதராக பய குரோத, ஒரு கம்மா போடணும். பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். நிறைய பேர் இதெல்லாம் என்னெல்லாம் விட்டுட்டா? பற்றுதல் இப்ப பௌதிகத்துல நிறைய பற்றுதல் இருக்கே, எதுதான் இல்லை? நம்ம வீடு ஒண்ணு மனுஷாவுக்கு பற்றுதல் எல்லாம், என்னோட பேங்க் பேலன்ஸ், என்னுடைய வீடு, என்னுடைய சாமான், என்னுடைய மொபைல் எல்லாம் இருக்கே, என்னுடைய சொல்றதுக்கு நிறைய இருக்கு. அதுல எல்லாம் அதெல்லாம் விடணுமா? பற்றுதல்ல இருந்து விடுபட்டு பயம் இருக்கக்கூடாது. எப்ப பயம் இருக்காது? பகவான் இருக்கார் பாத்துப்பான்னு அந்த ஒரு எண்ணம் வந்தாதான் பயம் போயிடும். எவ்வளவு பேருக்கு அவ்வளவு பயம் இல்லாம இருக்கும்? இதுக்கு அடுத்தாலும் ஒரு பயம் இருக்கும். நாளைக்கு என்ன ஆயிடுமோ? அதனால தானே இன்சூரன்ஸ் வாங்குறோம். இன்சூரன்ஸ், பேங்க் பேலன்ஸ் எல்லாம் நம்ம நாளைக்கு ஏதாவது எமர்ஜென்சிக்கு வேண்டி இருக்குமே. ஏன்னா பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லை. நம்ம நான் ஐ எம் இன்க்ளூடிங் மை செல்ஃப், ஐ எம் நாட் பிளேமிங் எனிபடி. நம்ம இன்னும் அந்த தளத்துலதான் இருக்கோம். இன்னும் அவ்வளவு நமக்கு இது வரல, கான்பிடன்ஸ் வரல. பகவான் இதை படிக்கும் போது நல்லதா இருக்கு, இதெல்லாம் முடிச்சப்பறம் சரி பகவான் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாரி அழிச்சு எல்லாம் கொடுக்க முடியுமா? ஐயோ கொஞ்சம் நாளைக்கு எமர்ஜென்சி மெடிக்கல் வந்துன்னா யாரு கஷ்டப்படுவா அப்படின்லாம் நமக்கு எல்லாம் தோன்றது. ஆனா அந்த பயத்துல நம்ம விடுபடணுமா? அவ்வளவு பயம், பகவானோட பக்தி இருந்தா விட்டு போயிடும். அப்புறம் கோபத்தையும் இழக்கணும். இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இதற்கு முன் ஓகே, இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாயினர். இது பகவான் எகேன், இது பகவத்கீதால எல்லாம் பகவத்கீதால எல்லாம் பிட்டு சொல்றார். அப்ப நம்ம அவரை நம்பி we should let us கொஞ்சம் கொஞ்சமா ஒரேடியா ஓவர் நைட்டா நம்ம எல்லாம் பகவான் பக்தி எல்லாம் வந்துடாது. அட்லீஸ்ட் ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லி பழக கொஞ்சம் கொஞ்சமா கிட்டக்க போயிட்டே இருப்போம். அவரோட கிட்டக்க போய் நல்லா ஒரு பக்குவ நிலைக்கு வந்துடும். எஸ், அப்புறம் இதுவும் அதேதான். 4.11. எஸ், ஏயதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யஹம் வர்த்தந்தே மனுஷ்யாः பார்த்த சர்வசஹ. அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். பகவான் ஏதோ பேருக்கு என்னோட காரியமானம் பகவான் தொடரேன்னா அது போல அவர் கொடுப்பார். இல்லை டோட்டலா சரண்டர், எதை எடுத்தாலும் பகவான் தான் என்ன காப்பாற்றுவார். நீங்க எவ்வளவு பக்தி காட்டுறீங்களோ, எவ்வளவு பகவானுக்கு வேண்டி செய்யறீங்களோ அது போல இது ரெசிப்ரோகேட் அப்படின்னு அவரை சொல்லியிருக்காரு. யாரும் இது கன்காக்டட் இல்ல. அனைவரிடம் ஏயதாமாம் பிரபத்யந்தி தாம் சதைவ பஜாமியம். எப்படியெல்லாம் அவங்க என்ன பூஜிக்கிறாங்களே, பஜாமி அகம்னா என்னது? என்ன பூஜிக்கிறாங்க, அகம். எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். பிரதாவின் குந்தியின் மகனே, எல்லா விதத்திலையும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். டிஃப்ரெண்ட் வேஸ் ஆஃப் பகவானை வழிபடுறதுக்கு நிறைய விதம் இருக்கு. சில பேர் மாலையா போய் சாத்துவா, சில பேர் நிறைய ஸ்லோகம் சொல்லுவா, சில பேர் அங்க நிறைய என்னெல்லாமோ இருக்கு. கோயிலா போவா, தேங்காய் உடைப்பா, என்னெல்லாமோ இருக்கு. எப்படி எல்லாம் பகவானை நம்ம வழிபடுறோமோ
ஆனா இலக்கு என்னது கிருஷ்ணரை அடையறதுக்குள்ள அந்த இலக்கு தான் இருக்கும். நம்ம காரியமாத்துக்கு வேண்டி பண்ணறது அது வேற விஷயம். அது வந்து பல நோக்கு செயல்கள். அது இல்லாம கிருஷ்ணரை நம்பி கிருஷ்ணர் சரணடைகிறவங்க எப்படி அவங்க வந்து டிவோஷனா இருக்காங்களோ அது போல அவர் ரெசிப்ரோகேட் பண்ணிட்டு. எஸ், அடுத்தது பபிதா மாதாஜி. எஸ், படிங்க மாதாஜி. हरे कृष्ण माता दी। कांक्षन्त कर्मणां सिद्धिं यजन्त इह देवताः क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. இந்த உலகில் உள்ள ஆண்கள் தான் பெண்கள் இல்லையா கேட்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு பீப்புள் அப்படி போட்டோம்னா அதுக்கு என்ன தமிழ் என்ன சொல்ல, பீப்புளுக்கு மனுஷா பலனளிக்கும் செயல்களில் வெற்றி பெற விரும்புகிறார்கள். எது எடுத்தாலும் நம்ம வந்து வெற்றி நேச்சுரல் இல்லையா, எது எடுத்தாலும் நம்ம வந்து ஒரு இது ஒரு தொழிலோ ஒரு காரியம் பண்றதுக்கு வந்து ஜெயிச்சுடணும், இந்த இது நல்லா நடக்கணும் அந்த மாதிரி நினைக்கிறோம். அப்ப அதுக்கு என்ன பண்றோம், பகவான் வேண்டிக்கிறோம். சோ அது வந்து வெற்றி பெற விரும்புகிறார்கள். எனவே அவர்கள் தேவதைகளை வணங்குகிறார்கள். தேவதைகளை அவங்க போயிட்டு அது ஒரு என்ன மாலை சாத்துறது, அந்த மாதிரி நமஸ்காரம் பண்றது, சதுர்த்தைங்க உடைச்சு எல்லாமே இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பண்றாங்க. விரைவாக நிச்சயமாக அந்த அவர்களுக்கு ஆண்கள் இந்த உலகில் பலனளிக்கும் வேலையின் முடிவுகளை பெறுகிறார்கள். திரும்பி ஆண்கள் வந்தோடனே நான் நிறுத்தினேன். ஆண்கள் இன்னும் வேண்டாம், ஏன்னா அது கொடுத்திருக்கிறது ஆண்கள், மானுஷதான் கொடுத்திருக்கீங்க, மானுஷாதான் போட்டிருக்கு. அப்ப நம்ம மனுஷாதான் படிக்கணும். விரைவாக நிச்சயமாக அந்த மனுஷாலாம் என்னதாகும், இந்த உலகில் பலனளிக்கும் வேலையின் முடிவுகளை பெறுகிறார். அவ இந்த மாதிரி எல்லாம் பண்றா, நான் இவ்வளவு மாலை சாத்துறேன், இவ்வளவு சதுர்த்தங்க உடைக்கிறேன், இல்ல வாட்டவர் அதெல்லாம் பண்றேன், எனக்கு இந்த காரியம் நடத்தி கொடுன்னு பகவான் வந்து டெமிகாட்ஸ் அவள்லாம் பண்ணி கொடுப்பா. இவன் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுவோம். திரும்பி அது முடிஞ்சாச்சுன்னா திரும்பி பண்ணுவோம், வேண்டிப்போம் இவாளெல்லாம். சோ இது வந்து இது கொடுத்துருக்கு பகவத்கீதால, இது கொடுத்துருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இது பகவான் இது டெமிகாட்ஸ் எல்லாம் நம்பி பண்றாங்க. அவங்களுக்கு பலனளிக்கு வெற்றியும் கிடைக்கும். அவ என்ன நினைச்சிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்றவங்களும் அவங்களுக்கு வெற்றியும் நிச்சயமா கிடைக்கும். எஸ், சாத்தூர் ஜானகிராமன் பிரபுஜி நீங்க படிக்கிறா? படிக்கிற மாதாஜி. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குண கர்ம விவாகஷ தஸ்ய கர்தாரம் அபிமாம் வித்தி அகர்த்தாரம் அவ்யம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுதான் இம்பார்ட்டன்ட், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். 18 நாள்ல எல்லாமே இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா தான் போட்டு. பொருள் இயற்கை 3 முறைகள் மற்றும் அவற்றுக்கு கூறப்பட்ட படைப்புகளின்படி மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகளும் என்னால் உருவாக்கப்பட்டன. பகவான் வந்து இந்த மாதிரி 4 கேட்டகரி வந்து பிரிச்சிருக்கார். பொருள் இயற்கை 3 முறைகள் என்னது, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதுல வந்து ஏதாவது ஒண்ணு ஓங்கி இருக்கும் சில பேருக்கு. சில பேர் ரொம்ப சோம்பேறியா இருந்துட்டேதான் இருப்பா, தமோ குணத்திலேயே இருப்பா. அவளுக்கு வந்து என்ன சொன்னாலும் வந்து திருந்துக்க முடிய மாட்டேங்கிறது. அவளை ரஜகுணத்தையும் வரமாட்டா, சத்துவகுணத்தையும் சொல்ல ரொம்ப சத்துவகுணத்துல இருப்பா. அவளுக்கு வந்து ரஜோகுணம் இதெல்லாம் வராது. அப்ப அது என்ன அர்த்தம்னாக்கா, அவ வந்து அந்த ஒரு இது வந்து சூப்பரா அது இதா இருக்கும். சோ இது வந்து அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து நல்ல ஞானம் எல்லாம் பெற்று எல்லாம் ஸ்லோகா எல்லாம் படிச்சு அதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து அந்த மாதிரி இருப்பான். சோ அவளுக்கு என்னது, இயற்கையாவே சத்துவகுணம் நிறைய நிறைஞ்சிருக்கும் அவளுக்கு. அப்ப அவ அந்த வேலையை எப்படி இருப்பா, குணம் அந்த மாதிரி குணம் இருக்கு அவளுக்கு. குணகர்ம விபாகசாரம் எடுத்து சிஸ்டம் குணகர்ம குணமும் அந்த மாதிரி இருக்கும். அதனால அந்த வேலைகளும் பண்ணுவாங்க. இப்ப எல்லாம் மாறி போயிடுது. இந்த மாதிரி வேதம் எல்லாம் நல்லா வரவா கூடி பிசினஸ் பண்றேன் வேற ஏதோ பண்ணிட்டு இருப்பா. ஏன்னா அதுலதான் பணம் ஜாஸ்தி அப்படிங்க. எல்லாம் இப்ப பணம் நாங்கள் எல்லாம் மாறி போயிடுச்சு. முன்னாடி எல்லாம் அப்படி இல்லை. நல்ல ஞானம் வருதா, எனக்கு நல்லா கிராஸ்பிங் பவர் இருக்கு, நல்லா ஸ்லோகம்லாம் நல்லா படிக்கிறேன், அதை நல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன்னா டோட்டலி they will be involved in that. அப்போ இதுக்கு என்ன வழி அப்படின்னா, பக்கத்துல இருக்காங்களே வைஷ்யர் இருக்கா, க்ஷத்ரியா இருக்கா, அவளும் ப்ரொவைட் பண்ணுவா. நீங்க எனக்கு எங்களுக்கு சொல்லி கொடுங்க, நாங்க உங்களுக்கு எல்லாம் ஃபுட் எல்லாம் ப்ரொவைட் பண்றோம், நீங்க வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு. அதே போல க்ஷத்ரியானா வீரம், நல்ல வீரமா வந்து இப்ப நம்ம பார்டர்ல எல்லாம் நிற்கிறாங்க இல்லையா, இதுல பாகிஸ்தான் இந்தியா பார்டர்ல எல்லாம் ரொம்ப வீரப்பா நின்று சதக்கு தான். அந்த மாதிரி நல்ல ஒரு தைரியசாலியா இருக்கிறவங்க, அது குணம், அந்த மாதிரி ஒரு குணம் நல்ல இதுல ரஜோகுணம் ஓங்கி இருப்பாங்க தான். அப்புறம் இதே போல இது ரஜோகுணம் கொஞ்சம் இது இருக்கும், இவ வந்து கொஞ்சம் சத்துவகுணம் ரஜோகுணம் அப்படி எல்லாம் மிக்ஸ் மேட்ச் எல்லாம் இருக்கும். நம்ம பர்பட்ல படிச்சா தெரியும். இப்ப வந்து வணிகம் பண்றா, இவ வந்து வாழ்க்கை எதுவுமே வந்து அந்த ஊர்ல அது கிடைக்க மாட்டேங்கிறது, இந்த ஊர்ல இது கிடைக்கிறப்ப இதுல இருந்து அங்க கொண்டு போய் வித்து அவளுக்கும் கிடைக்கும். அப்புறம் நம்ம ஊர்ல அது அப்படி இங்க இருந்து அங்க டிரான்ஸ்பர் பண்ணி இங்க கொண்டு வந்து அந்த பிசினஸ் மென்டாலிட்டி. பிசினஸ்ல பணம் சம்பாதிக்க அது மாத்திரம் இல்ல, எங்க எந்த பொருள் கிடைக்கிறது. இப்ப நம்ம எல்லாம் தமிழ்நாட்டுல என்ன வீட் எல்லாம் க்ரோ ஆகாது இல்லையா, ஆனா நமக்கு எல்லாம் எல்லாமே கிடைக்கிறது.
ஏன் அப்ப இதெல்லாம் நார்த் சைட்ல இது கோதுமை எல்லாம் விளையாடுறதுன்னா இப்ப நம்ம சவுத்துல எப்படி கிடைக்கிறதுன்னா இந்த மாதிரி வணிகம் பண்ற காரணம் தான் கிடைக்கிறது. அப்ப இவாளும் இம்பார்ட்டன்ட் தான் இல்லையா? அப்போ இது ட்ரேடர்ஸ் பிசினஸ் பீப்புள் இவாளுக்கு குணத்திலயும் அப்படி இருக்கும். சோ அவ வந்து அந்த இது ரஜோ குணமும் இருக்கும். அப்புறம் சில பேர் எப்படி உழவு தொழில் தான் அவளுக்கு ஏதோ வேலை பண்ணிட்டு இருப்பா. அவள் ஞானம் இந்த இதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது, வீரமும் கிடையாது, அவ்வளவுதான். இந்த பிசினஸ் மென்டாலிட்டியில நல்லா உழைப்பா. அந்த என்ன வேலை கொடுத்தாலும் நல்லா வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அந்த கேட்டகரி நமக்கு வேணுமே. இப்ப நம்ம எல்லாம் பார்த்தோம்னா உழைக்கிறதுக்கு ஆளே இல்லை, இதெல்லாம் நான் படிச்சிருந்தா இருப்பேன், வீரமா இருப்பேன், பிசினஸ் பண்ணிப்பேன். அப்புறம் கிளீனிங் வேலையெல்லாம் யார் பண்ணுவா? சோ இந்த கேட்டகரி இந்த மாதிரி குணத்தையும் இருக்கிறவா இருக்கா. அப்ப இதெல்லாம் எப்படி குண கர்ம விபாகஷக. இது யாருமே வந்து நீ வந்து பிறவியில வந்து நீ எந்த குடும்பத்துல பிறந்திருக்காய், பிராமண குடும்பத்துல பிறந்திருக்க அப்ப நீ பிராமின் அந்த மாதிரி எல்லாம் நம்ம இப்ப நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் தப்பா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டாக்டரோட பிள்ளை டாக்டர் சொல்லிட்டு அவன்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துப்போமா? அது மாட்டோம். என்ன நமக்கு தெரியும் இல்ல அவ அப்பா தான் படிச்சிருக்கா, அந்த பிள்ளை எப்படி டாக்டர் ஆவன்? டாக்டர் பிள்ளை டாக்டர் இல்ல, என்ஜினியர் பிள்ளை என்ஜினியர் இல்ல, லாயர் பிள்ளை லாயர், அப்படி நமக்கு அது தெரியும். ஆனா இது மாத்திரம் விட்டு கொடுக்க மாட்டோம். பிராமண குலத்துல பிறந்திருக்கானே அவனெல்லாம் கள்ளுக்குடியும் எல்லாம் பண்ணுவோம், கேம்பிளிங் எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். அதனால பரவாயில்ல, ஏன்னா பிராமண குலம் அது எல்லாம் எழுதிருக்குமே எந்த குலத்துல பிறந்திருக்கானு. அதெல்லாம் தப்பா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இது ஒன்லி குணகர்ம விபாகஷ தான் பகவான் பண்ணிருக்காரு. ஆனா அவர் எதுலயுமே பந்தப்பட்டுக்க மாட்டார். இது நம்ம எல்லாம் அந்யோன்யமா ஒருத்தர் ஒரு குணத்தினாலையும் கர்மா நம்மளோட வேலையும் பண்ணிட்டு ஒருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது தான் இதெல்லாம் அவர் கிரியேட் பண்ணியிருக்கார். மேலும் நான் இந்த அமைப்பை உருவாக்கியவர் என்றாலும் நான் இன்னும் செய்யாதவன். அவர் வந்து இதுல எல்லாம் ஒன்னும் அவர் பிராமணோட குவாலிட்டி வந்து அவர் பண்ணிட்டு இருக்க மாட்டார், கஷத்திரியா குவாலிட்டி அவர் பண்ண மாட்டார். அதனால தானே சண்டையெல்லாம் போடலையே அவர். அர்ஜுனாட்ட என்ன சொன்னார்? நான் தேரோட்டியா தான் இருப்பேன், சண்டை போடுறதுலாம் உன்னோட, நீ பாத்துக்கோ அப்படின்னு. ட்ரேடிங் இந்த வைஷ்யர் வேலையும் பண்ண மாட்டார், உழவு தொழில் அந்த இதெல்லாம் பிராமணா கத்திரியா சூத்ரரும் வந்த வேலையும் அவர் பண்ண மாட்டார். இஸ் அப்பார்ட் ஃப்ரம் ஆல் தட். அவர் நமக்கு வேண்டி கிரியேட் பண்ணியிருக்கார். நம்ம எல்லாம் ஒன்னும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருந்து ஒருத்தருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு. ஆனா அவர் வந்து அப்பாற்பட்டவர். மேலும் நான் இந்த அமைப்பை உருவாக்கியவர் என்றாலும் நான் இன்னும் செய்யாதவன், மாறாதவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவரோட அந்த ஒரு ஆழ்நிலை இதுலயே இருப்பார். அவருக்கு ஒரு மாற்றமும் வராது. அவர் ஒரு பலநோக்கு, இப்ப நம்ம பண்றதெல்லாம் ஒரு பலநோக்கு செயல்கள்லாம் இருக்கும். அவருக்கு அதெல்லாம் அவசியமே இல்லை. அவர் என்னத்தை எதிர்பார்த்து என்ன வேலை பண்ணணும்? அவர்லாம் அதெல்லாம் அப்பாற்பட்டவர். எஸ் 4.14 நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம ஃபலே ஸ்பிருஹா இதி மாம் யோ அபிஜானாதி கர்மபிர்ன சபத்யதே. எஸ், என்னை பாதிக்கும் எந்த வேலையும் இல்லை, செயலின் பலன்களுக்காக நான் ஆசைப்படுவதில்லை. இதெல்லாம் நமக்கு தான். நம்ம வந்து நம்ம எந்த வேலை பண்ணாலும் பாதிக்கும். ஆனா பகவான் என்ன நினைத்து பண்ணும்போது அது பாதிப்பு ஏற்படாது. செயலின் பலன்களுக்காக நான் ஆசைப்படுவதில்லை. யாரு? பகவான். அவர் ஒரு இதுலயும் அவர் இந்த என்னது சண்டை போடும்போது சண்டை போட மாட்டேன், ஒரு ஆயுதம் தூக்க மாட்டேன்னு சொன்னவரே வந்து தூக்குறாரு. எதுக்கு தூக்குறாருன்னா அவர் டிவோட்டி ஆசைப்படுறார். அந்த டிவோட்டிக்கு அவரு சந்தோஷம் கொடுக்கறதுக்கு வேண்டி அவர் அந்த சக்கரத்தை தூக்கி அடிக்க போறார். அவர் அந்த மாதிரி கடவுள் எப்படி டிவோட்டி என்ன ஆசைப்படுறாரோ அதுக்குதான் அவர் வந்து இணைஞ்சு கொடுப்பறே தவிர அவருக்கு இதெல்லாம் ஒரு போர் புரியணும், அதனால இது பலன் கிடைக்கும், இவா ஜெயிக்கணும், இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் ஆசைப்படுவதில்லை. என்னை பற்றி இந்த உண்மையை புரிந்து கொள்பவர் வேலையின் பலனளிக்கும் எதிர்விளைவுகளில் சிக்கிக் கொள்ள மாட்டார். யாரு நல்லா இதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ அவ வந்து நம்ம பந்தப்பட்டுக்க மாட்டோம். இப்ப வந்து என்ன நம்ம பண்றோம் அதுல வந்து பிரதிபலன்லாம் எதிர்பார்க்காம நம்ம வந்து சிக்கிக்க மாட்டோம். இது நல்லா பகவானை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும். அது எப்படி புரிஞ்சுக்கலாம்? திரும்பி இந்த 18 days கோர்ஸ், 18 daysக்கு அப்புறம் level 2 இதெல்லாம் படிச்சுட்டே இருந்ததுனாக்கா நமக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். हरे कृष्णा माताजी. அப்படி யாரு பேசுறா? மாதாஜி. एवं ज्ञात्वा कृतं कर्म पूर्वै अभि मुमुक्षुभि गुरु कर्म एव तस्मात् त्वं पूर्वतरं कृतं. हरे कृष्णा माताजी. பண்டைய காலங்களில் விடுவிக்கப்பட்ட ஆத்மா அனைத்தும், விடுவிக்கப்பட்ட ஆத்மானா நிறைய பேர் மோட்சம் கிடைச்சு போய்விட்டார்கள். பண்டைய காலங்களில் விடுவிக்கப்பட்ட ஆத்மா அனைத்தும் எனது ஆழ்நிலை இயல்பு பற்றி இந்த புரிதலுடன் செயல்பட்டன. எனவே நீங்கள் என்ன பண்ணோம்? நம்ம எல்லாம் என்ன பண்ணுமா? அவர்களின் கடமைகளை பின்பற்ற வேண்டாம். அவளோட ஃபுட் ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனோம். நிறைய இந்த மாதிரி மனுஷன்னா என்னோட இடத்த வந்து சேர்ந்துட்டாங்க, நீங்க என்ன பண்ணோம்? அவளோட ஃபுட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும். அதனால நமக்கு வந்து ஒரு குரு இருக்கிறது ரொம்ப அவசியம். இப்ப நம்ம வந்து இஸ்கான்ல வந்து அழகா இவர் வந்து உருவத்தோட இல்லை,
பாடி விட்டு போயாச்சு. ஆனா அவர் எழுதியிருக்கிற புக்ஸ் எல்லாம் இருக்கு, அதுதான் கைடன்ஸ். பகவான் நம்ம கிட்ட பேசுவாருன்னா பேசுவார், எப்படி பகவத்கீதை மூலமா தான் பேசுவார். சோ அந்த மாதிரி நம்ம அவர் சொல்லி கொடுத்த என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதை வந்து கேட்டு நம்ம நடந்துட்டோம்னாக்கா அந்த வழியில நம்ம போயிட்டே இருக்கோம். அந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். படிங்க பவிதா மாதாஜி. हरे कृष्णा माता जी। कर्मणो हयवि भोक्तव्यं भोक्तव्यं च विकर्मणः अकर्मणश्च भोक्तव्यं गहना कर्मणो गतिः। हरे कृष्णा माता जी। கேட்கலையா உங்களுக்கு பவிதா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. நான் நடுவுல பேசினேன், எனக்கு கேட்கல இல்லையான்னு. என்னது மாதாஜி? கரெக்ஷன் பண்ணினேன். ஹயப்பி சொன்னீங்க. இட் இஸ் நாட் ஹயப்பி, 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 ஹயப்பி. कर्मणो ह्यपि भोक्तव्यं भोक्तव्यं च विकर्मणः अकर्मणश्च भोक्तव्यं गहना कर्मणो गतिः। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा. இல்ல எல்லாமே நல்லா சொல்லும்போது அது மாத்திரம் ஏன் தப்பா சொன்னீங்க, அதனால கரெக்ஷன். ஓகே, இதுல செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். அப்ப நம்ம வந்து என்ன ஆக்ஷன் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, தேர்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம். அகர்மணா இதெல்லாம் நேற்றுக்கு தானே தேர்ட் சாப்டர். ஆமா, எதெல்லாம் அகர்மா எதெல்லாம் இது விகர்மா எது கர்மா எல்லாம் கொஞ்சம் நமக்கு புரியறது கஷ்டமா தான் இருக்கும். இது வந்து அதே பகவானே தான் சொல்லியிருக்காரு, செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா தட் இஸ் என்ன செயல் பண்றோம் என்பது என்ன, கர்மானா என்ன, விகர்மா தட் இஸ் தடை செய்யப்பட்ட செயல்கள் என்னது என்பது என்ன, அகர்மா தட் இஸ் செயலின்மைனா இருந்து வேலை பண்றோம், பகவானை நினைத்து பண்றோம். அப்ப அது வந்து as good as you are not doing any work அந்த மாதிரி. அப்ப அதுல வந்து பந்தப்பட்டுக்க மாட்டோம், புண்ணியமும் வராது பாவமும் வராது. இது நேத்துக்கு நல்லா சொல்லியிருக்கோம். யாருக்கெல்லாம் இன்னும் புரிய மாட்டேங்கிறதோ அவ வந்து நேத்த தந்த இது, பிகாஸ் செகண்ட் சாப்டர்ல இருந்தே நல்ல இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் ஒரு டாபிக்கை நம்ம கவர் பண்றோம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்கேன்னா காண்ட் ஹெல்ப் இட் இல்லையா. சோ அது கொஞ்சம் நீங்க வந்து ரெக்கார்டிங் பார்த்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. வீட்டுல பேசுறதெல்லாம் இங்க கேட்கறதே கிருஷ்ணா. அகர்மனா செயலின்மை அப்படின்னா என்னது, பகவானை நினைத்து செய்யும் போது நமக்கு அதுல வந்து பந்தப்பட்டுக்க மாட்டோம். இல்லாட்டா நம்மளோட ஒரு காரியம் என்னது, நம்ம என்ன காரியம் பண்ணாலும் இதர் புண்ணியம் கிடைக்கும் இல்லாட்டா பாவம் கிடைக்கும். நமக்கு அது புண்ணியம் வேண்டாம் பாவம் வேண்டாம். ஏன், புண்ணியம் கிடைச்சாலும் சரி பாவம் கிடைச்சாலும் சரி திரும்பி திரும்பி அது வந்து இந்த உலகத்துல பிறக்கதான் செய்யும், பிறக்க செய்ய வைக்கும். அப்ப நம்ம வந்து அகர்மா வேலை செய்யணும். அப்படின்னா என்னது, பகவானை நினைத்து எல்லா காரியம் நம்ம பகவானை நினைத்து செய்யலாம். அந்த இதுக்கு என்னது செயலின்மைன்னு அர்த்தம். செயலின்மைனா as good as you are not doing any work என்பதை என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் இது இருக்கு நியூடிட்டி, இப்பதான் நிறைய இருக்கு, நல்லா ஷார்ட்டா போட்டுக்கிறதெல்லாம் ஹேபிட், இது நிறைய ஃபேஷன் ஆயிடுச்சு. இல்ல இப்போ புது சட்டை வாங்கினா கூட, புது பேண்ட் எல்லாம் வாங்கினா இந்த ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தா எல்லா இடத்துலயும் ஓட்டை, அதுக்கு அவ்வளவு காஸ்ட்லி. எவ்வளவு ஓட்டை இருக்கோ அவ்வளவு காஸ்ட்லி. பெரிய கடையில ஏசி ஷோரூம்ல போயிட்டு அந்த மாதிரி கிழிஞ்ச சட்டையெல்லாம் கிழிஞ்ச பேண்ட் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. என்ன பார்த்தா அது அவ்வளவு காஸ்ட்லியாவும் இருக்கும். அப்ப நியூடிட்டி தான், எல்லாம் உடம்ப காட்டி அந்த மாதிரி சட்டையெல்லாம் போட்டுக்கிறது ரொம்ப பிடிக்கும் சில பேருக்குலாம். அந்த மாதிரி இருந்தா இப்ப உள்ள ஆத்மா இருக்காரு, ஏதோ பரமாத்மா உட்கார்ந்துட்டு இருக்காரு, என்ன நினைப்பார், ஓ உனக்கு வந்து உடம்ப காட்டின்னு நடக்கதான் பிடிக்குமா, சரி நல்ல ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துருக்கேன், எதுக்கு கொடுத்துருக்கேன், பகவானை நினைத்து பண்றதுக்கு, உனக்கு அதுல எல்லாம் விருப்பம் இல்லை, இது நியூடிட்டில தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப பிடிக்குன்னா அடுத்த ஜென்மத்தை என்ன மாறிடுவோம், மரமா மாறிடுவோம். மரத்துக்கு சட்டையும் போட்டுக்கொண்டே ஒண்ணு பல காலம் இருக்கலாம், அந்த நியூடாவே இருக்கலாம். சரி, அடுத்தது எனக்கு ரொம்ப சோம்பேறி, இன்னொத்துக்கும் உனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, சோர்ந்து இப்படி படுத்துட்டே இருப்போம், ஒரு டல் டம் ஒரு இதா இருக்கும். அந்த மாதிரி உள்ளவன் என்ன, சரி உனக்கு அப்படிதான் ஒரு வாழ்க்கை பிடிக்குன்னா அப்ப ஹியூமன் லைஃப் எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, அடுத்த ஜென்மத்துல உனக்கு ஹியூமன் லைஃப் கொடுக்க வேண்டாம், உன இதா கரடியா மாத்திடுறேன். கரடி டெட்டி பேர்லாம் எப்படி இருக்கும், நம்ம தான் டெட்டி பேர்லாம் அவ வந்து கிரியேட் பண்ணிருக்கா இல்லையா குழந்தைகளுக்கெல்லாம். ஏன்னா அம்மா அப்பாவோட அரவணைப்பெல்லாம் இல்லாம டெட்டி பேரை கட்டின்னு படுத்துக்கும் இந்த காலத்துல எல்லாம். அப்ப அது வந்து நல்லா சாஃப்டா இருக்கும் அதோட தோல் எல்லாம். அப்ப அது வந்து அப்படி மாறி அந்த மாதிரி கொடுத்துடுவார். சரி, அதனால நீ கரடியா போயிடும் அப்படின்னு. அடுத்தது என்னது, வெட்டி கத்தி குத்தி அந்த மாதிரி அந்த ஃபோர்க்கு நைஃப் இதை வச்சுதான் எனக்கு சாப்பிட பிடிக்கும், அந்த மாதிரி சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி சாப்பிட்டாதான் பிடிக்கும் அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல அந்த மாதிரி சாப்பிடுற அனிமலாவே நீ பிடிக்கும். ஏன்னா அது போல கோர பல்லெல்லாம் இருக்கும், அடிச்சு வேட்டையாடி அடிச்சு அந்த மாதிரி சாப்பிட உனக்கு வந்து ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எது எல்லாமே பறக்கிறது ஊறுறது எல்லாமே எடுத்து பிடிச்சு சாப்பிட்டு பார்க்கணும், நாக்குல போட்டு டேஸ்ட் பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கிறவா என்னவா போயிடுவாளாம், பண்ணியா போயிடுவாளாம். சரி, நான் கிரியேட் பண்ணல, இது நான் டிராவும் பண்ணல, இது வந்து கொடுத்துருக்கு. அண்ட் இதுல வந்து திஸ் பார்ட் ஆஃப் திஸ் கர்மாவை பத்தி தான் இதுல சொல்லியிருக்கு. அதனால நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம என்ன பண்றோம்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு நம்ம ஒரு செயல்லையும் நம்ம எப்படி பகவான் இன்வால்வ் பண்ணி பண்ணிடுவோம். அது வந்து நமக்கு பாவம் புண்ணியம் ஒண்ணுத்தையும் பந்தப்பட்டுக்க மாட்டோம். இதுல இருந்து
கொஞ்சம் கொஞ்சமா வெளியில போகும். ஒரே ஒவ்வொரு நைட்டும் இந்த ஜென்மம் தான் லாஸ்ட் எல்லாம் சொல்ல முடியாது. நிறைய பாவ மூட்டைகள் இருக்கு. அதெல்லாம் கரைக்கணும்னா என்ன பண்ணும்? ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லி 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 சொல்லிதான் அது கரைக்க முடியும். வேற வழியே கிடையாது. ஏன்னா சொல்லியிருக்க கலியுகத்துல அதுதான் சொல்லியிருக்கு. வேற யாகம் யஜ்ஞம் பண்ணலையா நோ ப்ராப்ளம். கோயிலுக்கு போலியா நோ ப்ராப்ளம். வேற ஒண்ணும் பண்ணல, மெடிடேஷன் எல்லாம் பண்ணலையா நோ ப்ராப்ளம். அப்ப என்ன பண்ணோம்? ஹரே கிருஷ்ணா நாம ஜபம். இதுதான் சங்கீர்த்தன யஜ்ஞம் தான் இந்த இதுக்கு கலியுகத்துல பொருந்தும். அதுதான் நம்ம பண்ணணும். அப்ப இங்க வந்திருக்கேன். வெரி குட். அப்ப நேத்துக்கு யாரெல்லாம் 3rd சாப்டர் யாரெல்லாம் படிக்கலையோ அவளுக்கு போட்டிருக்கேன். ஓகே. விகர்மவாதி. விகர்மா யாரு அப்படின்னு வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். கீழான உயிரினங்களாக பிறப்பு எடுக்கும் ஆபத்து. இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் சாப்பிட கண்ணால சாப்பிட்டா சமம், மூக்கால சாப்பிட்டு அப்புறம் தான் வாயிலே சாப்பிட போனோம். அவ்வளவு அப்பீலிங்கா இருக்கு அவனுக்கு. அது அந்த ஃபிளஷா என்ன பேர் மீட் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தாலே அவனுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம். அவன் என்னது ஃபர்ஸ்ட் வேதங்களை எல்லாம் கட்டிருந்தா டெஃபினட்டா இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடறதுக்கு ஆசை வராது. அவன் கீழே அப்ப அவனுக்கு நெக்ஸ்ட் லைஃப் என்ன கிடைக்கும்? கீழான உயிரினங்களாக மறுபிறப்பி எடுக்கும் ஆபத்து. ஆபத்து ஏன் கொடுத்துருக்கு? ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுக்கிறது ரொம்ப அரிது, ரொம்ப அரிது. நம்ம இது ஏன்னா நம்ம இந்த என்னது ஹியூமன் ஃபார்ம் எடுத்தாதான் நம்மளால பேச முடியறது, பார்க்க முடியறது, திங்க் பண்ண முடியாது. மெயினா திங்கிங் எல்லாம் நம்மளால முடியறது. நம்ம ஒரு நாயை வளர்த்தலாம், பூனையை வளர்த்தலாம், எல்லாம் வளர்த்தினாலும் அது நீ ஹரே கிருஷ்ணா சொல்ல தெரியாது. அது பாவம் இல்லையா? அப்ப நமக்கு அப்படி இல்லையே, நமக்கு எல்லாம் தெரியாது. அப்போ நம்ம இல்ல நான் திருந்த மாட்டேன், இந்த அனிமல் லைஃப் தான் லீட் பண்ணுவேன், பகவான் எல்லாம் பண்ணலன்னா அப்ப வேஸ்ட். அப்ப பெட்டர் யூ லிவ் தட் லைஃப் அப்படின்னு நான் பகவான் அனுப்பிடுவேன். அப்புறம் ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவளெல்லாம் ஆன்மீகவாதிகளையும் ஒத்துக்க மாட்டா. அந்த மாதிரி எடுத்த பிறவி நோக்கத்தில் பிரபாவம் தோல்வி. எடுத்த பிறவி என்னது? ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுத்திருக்காங்க, தோல்விதான். ஷியர் வேஸ்ட். இதுல பௌதிக இதுல நல்ல ஒரு பொசிஷன், நல்ல பணம் அதெல்லாம் சம்பாதிக்கிறாங்க இருக்கும். ஆனா அடுத்த ஜென்மம் அந்த பணமும் பதவியெல்லாம் திரும்பி நல்ல இடத்துல பிறப்போம் எல்லாம் சொல்ல முடியாது. ஆன்மீகத்துல முன்னேறினாதான் நல்ல இடத்துல பிறப்போமே தவிர இந்த பணம் காசெல்லாம் நமக்கு வராது. ஏதோ இதுல நான் பார்த்தேனே, இதை படிச்சேனா, ஒரு பெரிய செல்வந்தர். அவர் நிறைய பங்களா என்ன அது என்ன பணம் எல்லாம் வச்சுட்டார். ஆனா இறந்து போயிட்டு அவர் என்னவா மாறிட்டாருன்னா என்னது இதுதான் நாயா மாறிட்டார். அப்ப அந்த கேட்டுக்கு வழியில தான் அது உட்காந்து போன்னு கத்திட்டு இருப்பான். வரவா போறோம்னா அவ குழந்தையில தான் அடுத்து கல்லால விட்டு எறியறாங்க. அதுக்கு அந்த நாய்க்கு தெரியாது, நான் தான் அந்த ஓனர்ப்பா, உங்க அப்பா தான் நான் அடுத்த மறுபிறவி எடுத்து ஒன்னும் தான தர்மம் பண்ணல, ஒன்னும் இது ஆன்மீகத்துல ஒன்னும் பண்ணல, இப்ப நாயா மாறிட்டேன், நான் இங்க கேட்டுக்கு வழியில என்ன உள்ளே விடுறது இல்லை நீங்க. அது மனசுல நினைக்கிறது சொல்ல முடியுமா? அது லொல்லுன்னு தான் சொல்ல முடியாது. அந்த மனுஷாளுக்கு தெரியுமா இது தன்னோட அப்பா தான் நாய் ரூபத்துல வந்திருக்கானு? அதுக்கு இது கத்த முதல்ல அது கல்ல விட்டு எரிஞ்சு அதை அடிக்கதான் பாக்குறான். சோ இந்த மாதிரி அது ஒரு ஸ்டோரி தான் இருக்கலாமா இருக்கும் தெரியாது நமக்கு. பட் இதெல்லாம் நடக்கிறது. நமக்கு அடுத்த ஜென்மம் என்ன கிடைக்கும் தெரியாது. நம்ம இந்த ஜென்மம் நம்ம நிறைய பண்ணிருக்கோம், பாவம் புண்ணியம் அதெல்லாம் கால்குலேட் பண்ணி கரெக்டா டேலி பண்ணி தான், பேலன்ஸ் ஷீட் டேலி பண்ணி தான் அடுத்த ஜென்மம் பகவான் நமக்கு நம்ம செயல்னாலேயே தான் நமக்கு அடுத்த பிறவி கிடைக்கும். அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். அடுத்த கர்மவாதிங்கிறவன் இந்த மாதிரி எல்லாம் யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்ணுவான். பக்தி உள்ளவர்கள் தான் அவள்லாம் வேதங்களை பின்பற்றுகிறார்கள். ஸ்வர்க்கம் அவளுக்கு எங்க போறதுக்கு சான்ஸ் கிடைக்கும்? ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவார்கள். இப்ப இது ஒரு யாகம் பண்றாங்க. ஏன்னா இப்போ சூரிய பகவானுக்கு யாகமா இல்ல ஏதோ ஒரு பகவானுக்கு வேண்டி யாகம் பண்றான். அந்த உலகத்தை அடைவார்கள். அதே போல புண்ணியவங்க புண்ணிய காரியம் தான் பண்றான் இல்லையா? பகவான் எல்லாம் பூஜை நல்ல புண்ணிய காரியம் அது வரைக்கும் போவான். ஆனா என்ன ஆகும்? அந்த இதெல்லாம் பேலன்ஸ் எல்லாம் முடிக்கணுமே. இட் இஸ் லைக் கலெக்டிங் 10,000 rupees or 50,000 rupees and going for a picnic. நேற்றுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். அது கரைக்கிறது வரைக்கும் தான் அந்த பிக்னிக்ல இருக்க முடியும். ஃபார் எவர் யூ கேனாட் பி இந்த பிக்னிக் ஸ்பாட் இல்லையா? ஏன்னா பணம் இல்லையா? அப்புறம் யாரும் எந்த ஹோட்டல்ல நமக்கு சாப்பாடு கொடுப்பா, எந்த ஹோட்டல் தங்கறதுக்கு கொடுப்பா? திரும்பி வரணும், நம்ம வீட்டுக்கு தான் வரணும். அதே கான்செப்ட் தான் இங்கேயும். அதனால நம்ம புண்ணியம்லாம் சம்பாதிச்சாலும் என்னது மேலோடத்தை போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். பிக்னிக்ல போயிட்டு என்ஜாய் பண்றவங்கள 10 நாள் 20 நாள் அவ்வளவுதான். திரும்பி பேக் டு வீட்டுக்கு திரும்பி சம்பாதிக்கணும். அடுத்த இது பிக்னிக் போறதுக்கு திரும்பி சம்பாதிக்கணும். அதே போலதான் புண்ணியம். சோ புண்ணியத்திலே பிரயோஜனம் கிடையாது. திரும்பி இங்க பிறந்து இருப்பார். ஸ்வர்க்கம் மற்றும் முப்பதைகளின் உலகத்தை அடைவர். ஆனா திரும்பி பிறப்பார். இறுதியில் என்னது? ஜட உலகங்களில் திரும்பவும் பிறவி எடுப்பார். விகர்மவாதியும் பிறவி எடுப்போம். அவன் தப்பு தொழில் இதெல்லாம் பண்ணி கீழ் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி இங்க பிறவி எடுப்பான். கர்மவாதி அப்படி. ஆனா ஞானிங்கிறது யாரு? அகர்மானா பகவானை நினைத்தே இல்ல. ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவம், நான் யாரு, நான் இந்த உடல் இல்லை. இதெல்லாம் செகண்ட் சாப்டர். யாரெல்லாம் மிஸ் பண்ணாலும் அவளுக்கு திரும்பி ஒரு ரீகேப்.
நான் இந்த உடல் இல்லை, நான் வந்து ஆத்மா. உடல்ங்கிறது ஒரு போர்வை மாதிரி நம்ம இந்த உடலுக்கு மேல ஒரு சட்டை போட்டுக்கிற போல இந்த ஆத்மா என்ன பண்றது, இந்த உடல்ங்கிறது ஒரு உடல் இருக்கே, ஒரு யானை உடல், எறும்பு உடல், புலி, சிங்கம் எல்லாம் உடல் தான். ஒரு கவர் தான் போட்டு இருக்கு. அந்த ஆத்மா வந்து ஒரு கவர் போட்டு இருக்கு. அதே போல நம்ம ஒரு ஹியூமன் ஃபார்ம் ஒரு கவர் அது போட்டு இருக்கு இந்த ஆத்மா. அப்ப அது வந்து அது புரிஞ்சுக்கணும். அது வந்து நல்லா புரிஞ்சுட்டு பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள் எல்லாம் இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிப்பா, ஞானத்தை வளர்த்துப்பா, ஆத்ம ஞானத்தை பத்தி நன்னாவே அவளுக்கு புரியும். பக்தி சேவையும் பண்ணுவாங்க. பக்தி சேவைக்கு வருபவர்கள் இவாள்லாம் யாரு, மிகவும் உயர்ந்தவர்கள். இவா வந்து என்ன வேலை பண்ணும், அது வந்து பாவத்திலையும் வராது கணக்குல, புண்ணிய கணக்குலயும் வராது. அப்ப என்ன ஆகும், டைரக்டா பகவான் கிட்ட போறதுக்கு அந்த வழியில அவங்க போயிட்டே இருப்பாங்க. So it is better to be a ஞானினா என்னது, அகர்மா நிலையில நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எஸ், அகர்மால இது வந்து யாரு, ஒரு எக்ஸாம்பிள் நம்ம நாரதர். எப்போ நாராயண அவர் வாயில அதேதான். எஸ், கர்மண்ய கர்மய பஷ்யேத் அகர்மணி ச கர்மயः சபுத்திமான் மனுஷ்யேஷு சயுக்த யுத்சன கர்மக்ருத். கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும், இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கி ஸ்லோகம்ல 2-3 இருக்கும். எப்படின்னா கொஞ்சம் கன்செப்ட் புரியலன்னா அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நல்ல கர்மா விகர்மா அகர்மா இதெல்லாம் நல்லா புரிஞ்சுடுச்சுன்னா இது ஈஸியா புரியும். அப்படின்னா என்னது, கர்மா பண்றான். இப்ப நம்ம அந்த இது பார்த்தோம், யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்றோம். ஆனா அதுல என்ன பண்றான், அகர்மா. அப்படின்னா என்னது, நான் எனக்கு வேண்டி பண்ணல, பகவானே உன்னை நினைத்துன்னு பண்றேன். இது இந்த யாகம் பண்ணனால எனக்கு ஏதாவது கிடைக்குமா, அதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது, ஐ டோன்ட் நோ. அதெல்லாம் உங்க டிபார்ட்மெண்ட். ஏன்னா உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுங்க. நான் இந்த யாகம் பண்றேன், அந்த ஸ்லோகம் சொல்றேன், இவ்வளவு ஜப்பா பண்றேன், எல்லாம் நான் பண்ணிட்டே இருப்பேன். ஆனா அது எப்ப எந்த செயல்ல பண்ற, அகர்மா நிலையில பண்ணிட்டு இருக்காரு. சோ கர்மா பண்றான், நல்ல செயல் பண்றான், ஆனா அகர்மா லெவல்ல பண்றான். சோ கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும், அகர்மா லெவல்ல அவன் வந்து பண்றான், எல்லாத்தையும் பகவானை நினைச்சுதான் பண்றான். ஆனா கொஞ்சம் பல நோக்கு செயல்களும் இருக்கும். நான் இவ்வளவு ஜப்பா பண்ணேனே, நான் 4 மாசமா ஜப்பா பண்ணிருக்கேன், ஏதோ நல்லது வருதா பப்ளியா, ஒண்ணும் வருது, ஒண்ணும் வரக்காணுமே அப்படிலாம் கொஞ்சம் எதிர்பார்ப்பு தான் போச்சு. அது கர்மா மாதிரி ஆயிடும். அகர்மா லெவல்ல பண்ணிட்டே கர்மால வழிக்கு விழற சான்ஸ் இருக்கு. அந்த மாதிரி காண்பவனே கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவை, அந்த பாரபட்சம், அந்த வந்து டிஃபரன்ஸ் வந்து யார் பாக்குறானோ அவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். அப்படின்னா அவன் எல்லா வேலையும் பண்ணிருக்கான். இன்னும் பௌதிக உலகத்துல வேலைக்கு போகணும், வேலைக்கு போகாம இருக்க முடியாது. ஆனா என்ன எப்படி பண்ணுவோம், பகவான் நினைச்சு இன்னைக்கு வந்து யூ டேக் கேர், நான் வந்து வேலைக்கு போறேன், என்ன எப்படி நடக்கணுமோ எல்லாம் நடக்கட்டும், நான் ஐ வில் டூ மை எஃபர்ட்ஸ். அது எல்லாமே அந்த மாதிரி சாப்பிடுறேன், சமைக்கிறேன், எல்லாமே யாரெல்லாம் என்ன பண்றோமோ பகவான் நினைத்து பண்ணும்போது என்னது, நம்ம கர்மா பண்றோம். இன்னொருத்தர் பாக்குறவளுக்கு என்னது, டையெல்லாம் கட்டிட்டு ஆபீஸ் போறான்னு நினைப்பா. ஆனா மனசுல எப்படி இருக்கும், பகவானை நினைச்சு பண்றோம். அது வெளியில எல்லாம் நம்ம பட்ட விபூதி இட்டு இருந்தாதான், இல்ல ஒரு நாம இட்டு இருந்தாதான் வந்து மனுஷால் காட்டணும் இல்ல, மனசார நம்ம வந்து பகவான் அகர்மா லெவல்ல நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா அதெல்லாம் வந்து நமக்கு புண்ணியமும் வராது, பாவம் வராது. அவன் வந்து அந்த மாதிரி எல்லாவித செயல்களையும் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். அதே போல இவரும் அது வந்து ஒரு இஸ்கான் டிசைபிளோட டிவோட்டியோட இது போட்டோ போட்டிருக்கா. त्यक्त्वा कर्म फल संगम नित्य तृप्तो निराश्रय बिभ्रवृतो अपि नैव किंचित् करोति सः. हरे कृष्ण. ஓகே, தனது இப்ப இதுல என்ன இருக்குனாக்கா ஒரு எக்ஸாம்பிள் இது முடிச்சுடுறேன். தனது செயல்களின் முடிவுகளின் மீதான அனைத்து பற்றுதலையும் கைவிட்டு எப்போதும் திருப்தியுடனும் சுதந்திரத்துடனும் எல்லா விதமான முயற்சிகளிலும் ஈடுபட்டிருந்தாலும் அவர் எந்த பலன் தரும் செயல்களையும் செய்வதில்லை. யாரு, அக்கர்மால வேலை செய்யறவன் என்ன பண்ணுவோம், எல்லா செயல்களையும் பண்ணுவோம், எல்லா வேலையும் பண்ணுவோம். ஆனா முடிவுகளின் மீதான அனைத்து பற்றுதலையும் விட்டுருவோம். இது நான் இவ்வளவு எல்லாம் பண்றேன்னு இதனால என்ன கிடைக்கும், அவன் வந்து அந்த முடிவுகளோட அதுக்கு மேல உள்ளது அந்த பற்றுதல் விட்டுடுவோம். நான் பண்றேன் அவ்வளவுதான். அப்புறம் எப்போதும் திருப்தியோட ஐம் ஹாப்பி ஆல்வேஸ், நான் வந்து திருப்தியா இருக்கேன் அந்த மாதிரி இருக்கும். சுதந்திரத்தோட இருக்கிறோம், எல்லா விதமான முயற்சிகளிலும் ஈடுபட்டிருந்தாலும் எல்லா வேலையும் பண்ணுவோம். அவர் எந்த பலன் தரும் செயலையும் செய்வதில்லை. ஒரு பலன் தரும், எனக்கு இதனால இது கிடைக்கும். இப்ப இதுலதான் இந்த இஸ்கான் டிவோட்டி காட்டியிருக்கான். இப்ப ஒரு கூலி வேலை செய்யறான், இது வண்டிக்கு மேல நிற்கிறான்னு நினைக்கிறேன். அவன் வந்து ஒரு மூட்டை இறக்கி கீழே வச்சு திரும்பி மேலே ஏறி எல்லாம் பண்றான். போற வழியில இவன் பார்த்து அதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் மூட்டையில இறக்கி வச்சு அவனுக்கு ஒரு ஹெல்ப்பும் ஆச்சு. ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். நான் இவ்வளவு எல்லாம் பண்ணேன்னு எனக்கு ஏதாவது கூலித்தான் இவன் கேட்பான், இவனும் கேட்க மாட்டேன், இவனும் ரொம்ப சந்தோஷப்படும். இவன் ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். இந்த மாதிரி இருக்கணும்.
நம்ம வேற எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாம். ஆனா அதனால நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காம நம்ம வந்து எல்லா வேலையும் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ற ஸ்டேஜ் தான் அகர்மா நிலையில நம்ம பண்றோம். பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவீர் பிரம்மக்னோ பிரம்மணா புதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. ஒரு வந்து பிரபுபாதர ஒரு எக்ஸாம்பிளா கொடுத்திருக்காங்க. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்வாங்கப்பட்ட ஒரு நபர் ஆன்மீக செயல்களில் தனது முழு பங்களிப்பின் காரணமாக ஆன்மீக ராஜ்யத்தை அடைவது உறுதி. பகவானே சொல்றார், கண்டிப்பா அவன் வந்து வருவான். எப்படி எப்போ இப்ப ஸ்ரீல பிரபுபாதர் தான், அவருக்கு 2 மணி ஆயிடுச்சுன்னா 2-2:30 தூக்கம் ஆயாச்சு, ராத்திரி ஓவர். நமக்கு அப்பதான் தூக்கம் பிடிச்சு வரும். ஏன்னா நம்ம எல்லாம் லேட், மோஸ்ட்லி எல்லாரும் அப்படிதான். யங்ஸ்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் இது பண்ணிட்டே இருப்பாங்க, வேலை பண்ணி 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 ஒரு அப்பதான் ஒரு மாதிரி 12 மணிக்கு மேல தூங்கலாமா வேண்டாமா நினைச்சு அப்பதான் தூக்கம் நல்லா வரும். மங்களாரத்துக்கு எல்லாம் எந்திரிக்க முடியாது. மங்களாரத்தி எல்லாம் நம்ம டெம்பிள் எல்லாம் 4:30 மணிக்கு ஆரம்பிச்சுப்பா. இந்த திரையை திறந்து அதெல்லாம் பார்க்கும்போது அது பார்க்கறது அவ்வளவு ஒரு புண்ணியம். அதெல்லாம் நம்ம இஸ்கான்ல தான் சொல்றாங்கன்னு கிடையாது. நம்ம கோயில்ல எந்த கோயில்ல நீங்க போனாலும் மணி அடிச்ச கோயில் பக்கத்துல இருக்கிறவாள் தெரியும். அது ஊர் பக்கத்துல எல்லாம் இருக்கிறவாள். ஊர் பக்கம் நான் என்ன சொல்றேன்னா என்னோட இதுல எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. நான் பாம்பேல இருக்கேன், எங்களுக்கு இந்த இதெல்லாம் கிடையாது. பட் நம்ம திருச்சி நம்ம அந்த இதுல வந்து நான் ஹோட்டல்ல எல்லாம் இருந்திருக்கேன். ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு எல்லாம் போச்சுன்னா அந்த கோயில் பக்கத்துலயே ஹோட்டல் இருக்கும். அதாவது அந்த என்ன லவுட் ஸ்பீக்கர்ல எல்லாம் ஆரம்பிச்சுவா, 3 மணி 3:30 மணிக்கே எல்லாம் ஆரம்பிச்சுடுவா. அப்ப அங்க போய் அதுக்குள்ள நம்ம அதுக்குள்ள காலையில போய் அந்த பகவானோட எந்த தரிசனம் அந்த தரிசனம் சொல்றோம் நாங்க, நிர்மாலய தரிசனம். என்ன தரிசனம் பபிதா மாதாஜி? காத்தால பாலாபிஷேகம் செய்வாங்க மாதாஜி. அது இல்ல தரிசனம் பகவானோட, அந்த வேர்டு மறந்து விடுத்து. நிர்மாலிய தரிசனம் தான் சொல்லுவாங்க மாதாஜி. இல்ல அது பாலக்காடு என்ன மலையாள பக்கத்துல நாங்க அந்த பாலக்காடு அந்த வேற ஒரு மாதாஜி சொன்னாங்க. அதுக்கு அந்த ஒரு வேர்டு சொல்லுவா. அது பாக்கணும். என்ன மறந்து போயிடுச்சு. அதாவது தமிழ்கார யாராவது சொல்லிட்டுனா ஓகே வாட் எவர். நிர்மாலய தரிசனம், சுப்ரபாத தரிசனம், சுப்ரபாத தரிசனம் இல்ல வேற என்ன சொல்லிருக்க மாட்டேன், மறந்து போயிடுச்சு அந்த வேர்டு மறந்து போயிடுச்சு. ஐ டோன்ட் யூஸ் இல்லையா. ஓகே நிர்மாலய தரிசனம் தெரிஞ்சா ஓகே, சுப்ரபாத தரிசனம் சொல்றாங்களா இருக்கு தெரியாது. அப்ப அந்த இது பார்க்கும்போது நமக்கு நிறைய பாவங்கள்லாம் போயிடுமா. இதெல்லாமே எல்லாமே பிலீஃப். இப்ப பகவான் இருக்காருன்னு நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், அதே பிலீஃப் தான். அப்ப அந்த பிலீஃபோட நம்ம படிக்கும்போது இதுவும் தானே பிலீஃப், எல்லாமே நம்பலாமே. பட் அங்க கோயிலுக்கு போனோம்னா குளிக்காம போவோமா? இல்ல. அப்ப அது குளிச்சு அப்புறம் எவ்வளவு தூரம் இருக்கு தெரியாது, அதுக்கு ஒரு வண்டி பிடிச்சு எல்லாம் போவோம். இப்ப அப்படி இல்ல. இப்ப நமக்கு இஸ்கான்ல என்ன சொல்றாங்க, வீட்லயே பாருங்க 4:30 மணிக்கு நம்ம அழகா திரையை திறந்து இது அந்த இது நிர்மாலய தர்ஷனம். ஐம் ட்ரைங் டு ரீகலெக்ட் தட் டேப். இங்க நிக்கிறது வேர்டு வரமாட்டேங்குது. அது 4 மணிக்கெல்லாம் என்ன பண்ணிட்டோம்னா ஏதோ நம்ம காலை கடன் எல்லாம் முடிச்சு எல்லாம் பண்ணிட்டு கரெக்டா 4 மணிக்கு உட்காந்து அதுல இருந்து ஜப்பா 5 மணில ஜப்பா பண்ண ஆரம்பிச்சு நிறைய பேர் எல்லாம் பண்ணார். நிறைய ஜப்பா எல்லாம் பண்ணுவாங்க. திரையை விலக்கி பகவானோட ஒரு அது காட்டி இது ஆரத்தி எல்லாம் காட்டுவாங்க. அப்படியே ஒழிஞ்சுக்கலாம், அப்படியே நம்ம இதெல்லாம் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா துளசி வழிபாடு பண்ணுவா, குருவோட இதெல்லாம் பண்ணி. சத்தி கால தரிசனம்ங்களா? இல்ல சின்ன வேர்டு மாத்தாச்சு, மறந்து போயிடுச்சு. அது இப்ப நான் உங்களுக்கு எடுக்கிற போல போன கிளாஸ்ல போனல 2 கிளாஸ் முன்னாடி அவங்க சொன்னாங்க, மாதா நாங்க அதுக்கு பேரு இப்படி சொல்லுவோம் அப்படின்னு. ஓ கரெக்ட், தமிழ் அப்படி சொல்லுவாங்களா சொல்லி அப்படி நினைவு வச்சிருந்தேன். இப்ப திரும்பி மறந்து போயிட்டேன். திருப்பள்ளி எழுச்சியா மாதாஜி? என்னது திருப்பள்ளி எழுச்சி சொல்ல மாதாஜி? ஒரு சின்ன வேர்டு சொன்னாங்க, மறந்து போயிடுச்சு மாதாஜி. நாளைக்கு சொல்றேன். இல்ல நடுவில் நினைவு வந்தா சொல்றேன். அது நீங்க என்ன வேர்டு வேணா போட்டுக்கலாம். திருப்பள்ளி எழுச்சின்னா பகவானை எழுப்புறது, அதுதான் இல்லையா? நீங்க அப்படி எல்லாம் சொல்லுங்கள். இவர் ரொம்ப சிம்பிளா சொன்னார், அவர் மறந்து போயிடுச்சு. ஏதோ ஒரு மாதாஜி தான் சொன்னார். ஓகே நிர்மாலிய தரிசனம் இல்லையா மாதாஜி? நிர்மாலய தரிசனம் நம்ம சொல்றோம் மாதாஜி, ஆனா அந்த தமிழ்ல ஒரு வேர்டு இருக்கு, அதை சொன்னாங்க. அப்ப நான் நினைவு வச்சிருந்தேன், இப்ப மறந்து போயிடுத்துங்கிறேன். அதுக்கு ஒரு வேர்டு சொன்னாங்க. சொல்லுங்க மாதாஜி, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நான் சொல்றேன் மாதாஜி, டெஃபினட்டா சொல்றேன். எல்லாம் எழுதி வச்சுக்கணும். நிறைய ஏஜும் ஆறுது இல்லையா மாதாஜி, நிறைய மறதி வருது இப்போ. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்னன்னாக்கா காலையில இருந்துட்டு பகவானை பாக்கணும். இதெல்லாம் சும்மா பாக்குறோம் டைம் பாஸ், அப்படி இல்ல. அதெல்லாம் பார்த்தா ஒரு புண்ணியம் கிடைக்குமா? புண்ணியம் இல்ல, என்ன சொல்றது, பாவம் எல்லாம் நம்மளோட தீருமா? புண்ணியம் வேண்டாமே நமக்கு. பாவங்கள்லாம் நம்ம எவ்வளவு பாவம் பண்ணிருக்கோம் நமக்கு தெரியுமா? இப்ப ஏதோ அனுபவிச்சுட்டு இருக்கோம்னா அதெல்லாம் ஃப்ரக்டிஃபை ஆனதான். என்னது இந்த எதெல்லாம் மெச்சூர் ஆயிருக்கோ அந்த பாவத்தை நம்ம அனுபவிச்சிருக்கோம், எதெல்லாம் மெச்சூர் இருக்கோ அந்த புண்ணியத்தை நம்ம அனுபவிச்சிருக்கோம். இப்ப இஸ்கான்ல வந்திருக்கோம், இதெல்லாம் படிக்கிறோம்னா எதெல்லாம் பிராரப்த கர்மா நிறைய உண்டு. அதுல நிறைய ஒரு சாப்டர் எடுக்கலாம். சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மான்னு 3 விதமா இருக்கு. சஞ்சித கர்மானா என்னது? மூட்டையா இருக்கான். நம்ம எவ்வளவு ஜென்மங்கள் எடுத்தோமோ அந்த மூட்டைகள் இருக்கு. அதுல இருந்து எதெல்லாம் ஃப்ரக்டிஃபை ஆயிருக்கு, இப்போ இதெல்லாம் மெச்சூர்ட் ஆயிருக்கு. இப்ப எஃப்டி எல்லாம் போட்டா மெச்சூர் ஆயிருக்கும். நிறைய எப்படி இருக்கும் 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க. சிலது
ஃப்ரக்டிஃபை ஆயிருக்கும். வெரி அது வந்து மெச்சூர். அந்த மெச்சூரிட்டியை தான் நம்ம இப்ப அனுபவிச்சோம். நல்லது அனுபவிச்சோம்னா ஏதோ நல்ல புண்ணியம் பண்ணிருக்கோம், அதை நல்லா அனுபவிக்கிறோம். இல்ல ஒரு கஷ்டமாக்கா அனுபவிக்கிறோம்னா ஏதோ பாவம் பண்ணிருக்கோம், அதுதான் கஷ்டம் அனுபவிச்சுட்டு. பகவானுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லை. நம்ம பண்ணின கர்மாவோட எஃபெக்ட் தான் நம்ம எல்லாமே அனுபவிக்கிறோம். நல்லது அனுபவிக்கிறோம்னா பெரியவாளுக்கு நம்ம முன்னாடி என்னெல்லாம் நல்லது பண்ணிக்கிறோம் அதுக்கு ஒரு தேங்க்ஸ் தான் நமக்கே சொல்லிக்கணும். அந்த காலத்துல நல்லது பண்ணி அதான் எனக்கு இஸ்கான் மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, இதெல்லாம் படிக்க கிடைக்கிறது. இப்ப நம்ம எப்பவுமே இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். இப்ப நம்ம நாளையில இருந்து நான் வந்து போட ஆரம்பிச்சுடுறேன். நாளைக்கு இல்ல இன்னைக்கு ராத்திரியே போட்டுடலாம். கவிதா மாதாஜி இந்த இது நம்ம மங்கள ஆரத்தியோட கல்வி போட்டுட்டோம்னா யாருக்கு வந்து முடியறது. ஏன்னா நம்ம எல்லாரையும் போஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் மருந்து சாப்பிடுறவா இருப்பா, லேட் தூக்கம் வராத்திக்கு இருக்கிறவா இருப்பா, எல்லாரும் போர்ஸ் பண்ண முடியாது. யாருக்கெல்லாம் வந்து உடம்பு நல்லா இருக்கு, ஏந்திருக்க முடியும். அப்புறம் இந்த சில பேர் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்னு வேலைக்கு போயிடுவா, அவளெல்லாம் முடியாது. அப்புறம் குழந்தை எல்லாம் இருந்து நம்ம கிளாஸ்ல யாரு இருக்காங்கன்னு தெரியல, குழந்தை எல்லாம் படிப்பா ராத்திரி எல்லாம் உட்காந்து அவளெல்லாம் இன் ஜென்ரல் யாருக்கெல்லாம் முடியுமோ நம்ம ஆசிரியர் 5 மணிக்கு எந்திருக்கிறோம், 4:30 மணிக்கு எந்திருக்கலாம், 4:15 எழுந்து இதை பார்க்கலாமே. இதுக்கு நமக்கு நல்லதுக்கு நல்லதும் வரும், ஜபமும் பண்ணலாம். அப்ப நல்ல வழியில அவங்க காட்டின்னு போறாங்க. அப்போ இது நம்ம எங்க டீவியேட் ஆயிட்டு இதுல போயிடுது, என்னது நிர்மாலய தரிசனத்தை போயிடுது. கிருஷ்ணவோட அறிவில் முழுமையாக உள்வாங்கப்பட்ட ஒரு நபர் ஆன்மீக செயல்களில் தனது முழு பங்களிப்பின் காரணமாக ஆன்மீக ராஜ்யத்தை அடைவது உறுதி. இவரோடதான் ஆரம்பிச்சேன். 2:30 மணிக்கெல்லாம் அவருக்கு தூக்கம் ஆயிடுது. அப்புறம் உட்காந்து டைப்ரைட்டர்ல கொட்டிண்டு அந்த டிக்டா போன்ல வந்து டிக்டேஷன் கொடுத்துட்டு அவரே தான் எழுத போற. அவரே எழுதி அவரே புக்கு பண்ணி தயார் பண்ணி அப்புறம் ப்ரூஃப் ரீட் பண்ணி பிரிண்டிங் பண்ணி அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணின புக்கை நம்ம வந்து டெஃபினட்டா வந்து படிக்கணும். சரி இப்போதைக்கு அவ்வளவு எல்லாம் புக் எல்லாம் வாங்க முடியாதுன்னா ஆன்லைன் வேதாபேஸ்னு இருக்கவே இருக்காது. வெறும் வேதாபேஸ் போடுங்க, இஸ்கானோட ஓப்பன் ஆயிடும். ஆனா இங்கிலீஷ்ல இருக்கும், தமிழ்ல இல்லை. அப்புறம் ஃபாரின் லாங்குவேஜஸ்ல எல்லாம் இருக்கும், என்னெல்லாமோ லாங்குவேஜஸ்ல எல்லாம் போட்டுரும். அப்படி இருக்கு. நம்ம இந்தியால மாத்திரம் இல்ல, எவ்வளவு பேர் படிக்கிறாங்க. அதுவும் நெதர்லாண்ட்ஸ்ல அவளுக்கு வந்து கம்பல்சரி சப்ஜெக்ட் டு லேர்ன் பகவத்கீதா. இந்தியால நடக்கிற கிருஷ்ணர்லாம் இந்தியால பிறந்து இங்க நடந்தது நமக்கு கம்பல்சரி பண்ண முடியல. நம்ம வந்து இதுல இருக்கோம், அந்த ஒரு கட்டத்துல இருக்கோம் நம்ம. ஆனா நெதர்லாண்ட்ஸ்ல அவெல்லாம் என்னது டச்சு லாங்குவேஜ் வேற, ஏதோ ஒரு வந்து இது ஃபாலோ பண்றாங்க. அங்கெல்லாம் குழந்தைகள் எல்லாம் அழகா படிக்கிறது. சோ நிறைய இடத்துல அந்த மாதிரி எல்லாம் நம்ம அது யூடியூப்லயும் பார்க்கலாம். அந்த மாதிரி பண்றாங்க, எல்லாம் ஆர்வமா எடுத்து பண்றாங்க. இவாளெல்லாம் எப்படின்னாக்கா எந்த நேரமும் காலையில இருந்துட்டா பகவானோட தரிசனம், அப்புறம் பகவானை பத்தி எழுதுறது, அப்புறம் பகவானை பத்தி பேசுறது, லெக்சர் கொடுக்கறது, அது இதுன்னு சொல்லிட்டு பகவான் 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 கிருஷ்ணரை பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன கண்டிப்பா ஆன்மீக ராஜ்யத்தை அடைவது உறுதி. இது பகவான் சொல்றார், உறுதி சத்தியம். ஒரு வேர்டு ஒரு ஸ்லோகத்தை அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவார். அப்போ அப்படியே நமக்கு வந்து கரெக்ட் தானே அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். எஸ், ஓகே. तद्विद्धि प्रणिपातेन परिप्रश्नेन सेवया उपदेक्ष्यन्ति ते ज्ञानम्. டைம் ஆயிட்டா? ஞானினஸ்தத்வதர்ஷினः. ஓகே, ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அதுதான் லாஸ்ட். அதான் பார்த்தேன், லாஸ்ட் ஆயிட்டு எவ்வளவு டைம் பார்த்தா 48. ஆன்மீக இப்ப நம்ம என்ன படிக்கணும்னா ஆன்மீக குருவை அணுகி. இப்ப நம்ம நிறைய குருமார்கிட்ட யாருன்னு போய் கண்டுபிடிக்கிறது. அழகா வந்திருக்கோம். இப்ப இஸ்கான்ல ஏதோ யாரோ வாட்ஸ்அப்ல போட்டிருப்பா, யாரோ சொல்லி வந்திருக்கோம். நல்ல இடத்துல மாட்டின்னு இருக்கோம். மாட்டின்னு தான் இருக்கோம்னா என்னது, வந்துட்டோம். ஆஹா நல்லதா நம்ம ஏதோ புண்ணியம் பண்ணிருப்போம், அதனால வந்துட்டோம். இனிமே ஏதோ விடக்கூடாது, இனிமே வந்து பிடிச்சு மேலுக்கு மேலுக்கு மேல போனோம். நம்ம ஆன்மீகத்தை வந்துட்டோம், இதுல இருந்து நம்ம ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடனும் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். இது தொண்டு செய்ய முடியும்னா அந்த காலத்துல எல்லாம் குருக்குள் தான். ஒரே கிருஷ்ணரும் பலராமரும் உட்கார்ந்துட்டா. கிருஷ்ணருக்கு தெரியாத அறிவா? அவருக்கு எல்லாம் தெரியும். ஆனாலும் ஒரு அவதாரம் எடுத்து ஒரு கிருஷ்ணரா வந்து அப்ப எப்படி படிக்கிறாரோ அவ்வளோ இது ஹம்புல ஒன்னும் அவருக்கு தெரியாத மாதிரி உட்கார்ந்து குரு என்ன சொல்றாரோ அதை கேட்டு அவருக்கு சேவை புரிஞ்சுட்டு, அதெல்லாம் நம்ம பாஸ்ட் டைம்ஸ் கிருஷ்ணா புக் ரீடிங் படிச்சா நமக்கு தெரியும். அவரு குருவுக்கு எல்லாம் சேவை புரிஞ்சு அதெல்லாம் பண்றார். அப்புறம் என்னது, அந்த மாதிரி இருக்கணுமா? உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். இந்த மாதிரி உள்ளவாள்லாம் நல்ல ஞானம் பெற்றவ இருந்து அவ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவ படிச்ச அந்த ஞானத்தை வச்சு நமக்கு எல்லாம் சொல்லிக் கொடுப்பான். அது நம்ம வந்து அழகா ஹம்புல கேட்டு அறிஞ்சிருக்கோம். நம்ம வந்து பரிப்பிரச்சனை திரும்பி கொஸ்டின் கேட்கலாம், தெரியாததெல்லாம் கேட்டு கேள்வி ஞானத்தோட கேட்டு புரிஞ்சுட்டு நம்ம படிக்கணும் அப்படின்னு இது லாஸ்ட்ல அந்த ஸ்லோகம். எஸ், முடிஞ்சு கொடுத்துட்டேன். இன்னொரு 2 minutes தான். அவதாரம் சத்தியமா? சத்தியம். அவதாரம் எடுக்கிறது சத்தியம் தான். இப்ப இதுலயே குரல்ல கட்டியிருக்கா. இப்படி பாவமா அந்த குழந்தை வந்து இப்படி பாக்கணும். கிருஷ்ணருக்கு என்ன பயமா? கிருஷ்ணர் எல்லாம் அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த உருவத்துல வந்தோடனே அவர் அப்படி பயப்படுற போல ஒரு ஆக்டிங் பண்ணி யசோதேவ குறும்புத்தனமும் பண்ணி அவர் கட்டி போடுறாளாம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம பாஸ்ட் டைம் படிக்கும் ரொம்ப ஆனந்தமா இருக்கும்.
ஓகே, அப்போ வந்து அவர் வந்து அவதாரம் எடுக்கிறது சத்தியமா? சத்தியம். பூமியில் பிறப்பதால் பகவானின் பெருமைகள் குறையுமா? முடியாது. அவர் உடல் பஞ்சபூதங்களால் ஆனதா? இல்ல. நம்மள மாதிரி அதுக்கு அவருக்கு உடல் கிடையாது. சுத்த சத்துவம். பகவான் சுய இச்சையால் கிருபையால் பிறக்கிறார். எப்பொழுது பிறக்கிறார்? தர்மம் தலை குனியும் பொழுது பிறக்கிறார். பயன் என்ன? அவர் பிறக்கிறதுக்கு என்ன பயன்? சாதுக்களை அழிக்க, சாதுக்களை காக்க, துஷ்டர்களை அழிக்க, தர்மத்தை நிலைநிறுத்த அவர் அவதரிக்க. ஏன் அப்படி தப்பு வந்துருத்தேன் வாயில? கிருஷ்ணா காப்பாத்து. ஹரே கிருஷ்ணா. அடுத்து கிருஷ்ணர் எப்படி தோன்றுகிறார்? திவ்ய உடலுடன் தோன்றுகிறார். அப்புறம் கிருஷ்ணர் எப்போது தோன்றுகிறார்? தர்மம் இங்கெல்லாம் அது திரும்பி ரிப்பீட் ஆயிருக்கு. எப்பொழுதெல்லாம் அழிகிறது? கிருஷ்ணர் ஏன் தோன்றுகிறார்? பக்தர்களை காப்பாற்ற, தீயவர்களை அழிக்க. இவற்றால் அறிவதால் என்ன பயன்? மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறப்பதில்லை. நம்ம இதெல்லாம் புரிஞ்சுட்டோம்னாக்கா திரும்பி இந்த பௌதிக உலகத்தை நம்ம வந்து பிறவி எடுக்க மாட்டோம். லாஸ்ட் என்னது? கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு பார்த்தோம். ஏவம் பரம்பரை, அந்த பரம்பரை சிஸ்டத்தை பார்த்தோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவர். அதுலதான் நிறைய டைம் வச்சு யதாமாம் பிரபத்தியந்த. எல்லாருக்கும் ஒரு வர்ணா குணம் கர்மா விபாக குணத்தினாலையும் கர்மத்தின் நம்ம வேலை பண்ற ஆக்ஷனாலையும் அவர் வந்து விபாகம் பண்ணியிருக்காரு. கர்ம யோகா, கர்மண்யோகப்பி போதவ்யம், போதவ்யம் அப்படி கர்மணக, அது வரும் அந்த ஸ்லோகம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஞான யஜ்ஞ பரந்தப்ப யஜ்ஞம் எல்லாம் இந்த யாகம் யஜ்ஞம் பண்றதுதான் நம்மள வந்து முன்னுக்கு கொண்டு போகும். அப்ப அதெல்லாம் விடக்கூடாது. கண்டிப்பா அது பண்ணணும். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் இது நம்ம லாஸ்ட் பார்த்தோம். தத்வித்தி பிரணிபாத்தேன. இது அம்புல குரு அணுகி நம்ம வந்து இதெல்லாம் படிச்சுக்கணும். ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கணும். அப்படியாவது 4வது சொல்லி நான் டைமே பார்க்கல. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வெரி சாரி. நீங்க யாராவது கொடுத்துருக்கலாம்.